அதில எ இப்ப நம்ம எப்படின்னா, லெவல் 1ல வந்து 1 ரவுண்ட் பண்ணா போதும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சிருப்போம். சரிங்களா? எல்லாமே நம்ம இப்ப படிப்பு கூட பார்த்தீங்கன்னா, எல்கேஜிலேருந்து அப்படியே வந்து பிஹெச்டி வரைக்கும் நம்ம பண்றோம். ம். அது மாரி பண்ணணும். சாண்டிங் அதுல அப்படின்றது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப நம்ம எப்படின்னா அப்படியே நம்ம வந்து அத கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்கணும். இப்ப நம்ம L2 வந்துட்டோம். அதனால நம்ம என்ன பண்ணணும் 4 ரவுண்ட்ஸ் சாண்டிங் நம்ப ஸ்டார்ட் பண்ணிடணும். சரிங்களா? அ அதுக்கப்புறம் இதுலயே வந்து உங்களுக்கு குவிஸஸ்லாம் இருக்கும். ஸோ நீங்க குவிஸஸ்லாமும் அட்டெண்ட் பண்ணணும். L1ல பண்ண மாரி. அதுக்கப்புறம் அட்டெண்டன்ஸும் நல்லா ரெகுலரா குடுங்க. சரிங்களா? அ ஸோ அடுத்தது நீங்க வந்து L3க்கு நீங்க எல்லாரும் போகணும். அங்க வந்து உங்களுக்கு ஈஷோ உபனிஷத், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன் இதெல்லாம் உங்களுக்கு அ தெரிய வரும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் பேசிக்கா நீங்க பண்ண வேண்டியது. L2ல நீங்க பண்ண வேண்டிய விஷயங்கள் 4 ரவுண்ட்ஸ் சாண்டிங்கு, ரெகுலர் அட்டெண்டன்ஸு. இது வந்து 42 டேஸ் இருக்கும் இந்த L2 கிளாஸஸு. அதுக்கப்புறம் குவிஸஸ் அழகா பண்ணுங்க. சரிங்களா? அப்புறம் வேற எதுவும் உங்களுக்கு அ இன்ஃபர்மேஷன் வேணும் அப்டின்னா அவசியம் ஹோஸ்ட்ட நீங்க வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம். அ பத்மா மாதாஜி இருக்காங்க, சிவகாமி மாதாஜி இருக்காங்க. அப்புறம் என்னையும் கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? அ இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சாப்டர் 1 நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். மகானோட அனுகிரகத்தில. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோயில் இஸ்கான் மேங்களூர்ல இருக்கு. சரிங்களா? அ நம்ம ஃபாலோ பண்றது இஸ்கான் போனஃபைட் பரம்பரா. இஸ்கான் டெம்பிள் எல்லா இடத்துலயும் இருக்கும். அதுல வந்து கர்நாடகாவுல மேங்களூர்ல இருக்கிற இஸ்கான் டெம்பிளோட பேர் தான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் டெம்பிள். சரிங்களா? ராதா ராணியும், கிருஷ்ணாவும் இருக்கிறது தான் இஸ்கானோட அந்த டெம்பிள்ல இருக்கிற முக்கியமான பிரதான டெய்டீஸ். அ அதில நம்பளுக்கு இந்த மாரி பகவத்கீதை லேர்ன் பண்றதுக்கு யாரோட சப்போர்ட் அப்டின்னா, யாரோட கைடன்ஸ்ல நம்ம பண்றோம் அப்டின்னா, அ மேங்களூர் இஸ்கான் டெம்பிளோட பிரசிடென்ட் நாமனிஷ்த பிரபுஜி. அவங்களோட சப்போர்ட்ல, அவங்களோட கைடன்ஸ்ல தான் நம்ம இப்ப லேர்ன் பண்ணிட்டுருக்கோம். அதில எல்லாருமே L1 முடிச்சுட்டோம். இப்ப நம்ம L2க்கு வந்திருக்கோம். சரிங்களா? பகவத்கீதை உண்மை உருவில் தெரிந்து கொள்ளுதல். அதாவது பகவத்கீதை லேர்ன் பண்றதே ரொம்ப பெரிய சுக்ருதி. அதுலயும் உண்மை உருவில் தெரிந்து கொள்ளுதல்ன்றது ரொம்ப ரொம்ப உயர்ந்தது. ஏன்னா பகவானோட உபதேசங்கள், சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காடோட உபதேசங்கள், அத பகவான் என்ன அர்த்தத்துல சொல்லியிருக்காங்களோ, அதே அர்த்தத்துல தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது தான் உண்மை உருவில் அப்படின்றது. சரிங்களா? ஏன்னா, எது வேணாலும், எப்ப வேணாலும் நம்ம ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு கன்வே பண்ணும்போது மாறிடும். அர்த்தம் மாறிடும். இல்லைங்களா? பொதுவா மெட்டீரியல் வாழ்க்கையில நம்ம அதான் பார்க்குறோம். நம்ம ஒண்ணு சொல்லுவோம். அது 10வது ஆளுக்கு போகும்போது அது நம்ம சொன்ன வார்த்தைகளே இருக்காது. நம்ம சொன்ன அர்த்தமும் இருக்காது. இல்லைங்களா? அதுதான் இயல்பு. ஆனா, ஆம் பகவானோட உபதேசங்கள் இந்த பரம்பரை போனஃபைட் பரம்பரால என்ன பண்ணுவாங்கன்னா, அர்த்தம் மாறாம, எதுவும் ஆட் அப் பண்ணாம, அதுலேருந்து எதையும் டெலீட் பண்ணாம அதே மாரி, அதே அர்த்தத்தில குடுக்கறது தான். சரிங்களா? அதுக்கு தான் உண்மை உருவில் அப்படின்றது அந்த பேர் வந்து நம்மளுக்கு எப்பயுமே இஷ்கான் புக்லலாம் இருக்கும். பகவத்கீதை உண்மை உருவில், பகவத்கீதை ஆஸ் இட் இஸ். அந்த ஆஸ் இட் இஸ் அப்படின்னா என்னன்னா, பகவான் என்ன அர்த்தத்தில சொன்னாங்களோ, அதே அர்த்தத்தில நம்ப नमस्ते जी। எடுத்துக்கிறது. ஹரே கிருஷ்ணா உஷா மது நாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। சரிங்களா? ஸோ நம்ம வந்து அ யாரோட கைடன்ஸ்ல நம்ம பார்க்குறோம். பொருளுரைலாம் நமக்கு யார் குடுத்துருக்காங்க அப்படின்னா, பிரபுபாதா. சரிங்களா? இவங்க தான். ஆ இஷ்கான உருவாக்குனதும் இவங்க தான். இவங்களோட அ எக்ஸ்ப்ளனேஷன்ஸ்ல தான் நம்ம படிக்கிறோம். பகவத்கீதையில பகவான் வந்து உபதேசங்கள் குடுத்துருப்பாங்க. அத பிராக்டிகலா நம்ம எப்படி அத வந்து கடைப்பிடிக்கிறது, உபதேசங்கள நம்ம எப்படி வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்றது, அப்படின்றத நமக்கு ரொம்ப அழகா சொல்லிக் குடுக்குறவங்க தான் பிரபுபாதா. சரிங்களா? இவங்கள பத்தி நீங்க நெறைய இன்ஃபர்மேஷன்ஸ் லெவல் 1ல கேட்டிருப்பீங்க. இஷ்கான உருவாக்குனாங்க. அப்புறம் ரத யாத்திராலாம் எல்லாம் நல்லபடியா அ இப்ப உலகம் ஃபுல்லா இருக்கிற இஸ்கான் டெம்பிள் எல்லாம் செலிப்ரேட் பண்றாங்க. அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அவங்களோட வாழ்க்கை வரலாறு அப்படின்றது ரொம்ப பெருசு. ரொம்ப நம்மளுக்கு லைஃப் லெசன் உள்ளது. சரிங்களா? சேலஞ்சஸ் எவ்வளோ வந்தாலும் அத ஓவர் கம் எப்படி பண்றது அப்படின்றது தான் நம்ம டிவோட்டீஸோட வாழ்க்கையிலேருந்து தெரிஞ்சுப்போம். அர்ஜுனர் கிட்டேருந்து, திரௌபதி அம்மா கிட்டேருந்து, பிரகலாதர் கிட்டேருந்து, அம்பரீஷ் மகாராஜர் கிட்டேருந்து. சரிங்களா? நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் நல்லா தெரியும். டிவோட்டீஸ் கஷ்டப்படுவாங்க வாழ்க்கையில. அது எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஆனா, அதுல நம்மளுக்கு என்ன லெசன் அப்டின்னா,
எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பக்தியில் ஸ்திரமாக இருக்கணும். அந்த கஷ்டத்தை தர்மப்படி நம்ம அதை ஓவர் கம் பண்ணணும். அதுதான் நம்மளுக்கு லெசன் கொடுக்கறது. டிவோட்டிஸ் ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் 2 விஷயம் சொல்லித் தராங்க. சரிங்களா? ஒன்று, எவ்வளவு தான் ஏன்னா அர்ஜுனனுக்கு வந்த கஷ்டமோ, திரௌபதி அம்மாவுக்கு வந்த கஷ்டமோ, பிரகலாதர் மகாராஜுக்கு வந்த கஷ்டமோலாம் நமக்குலாம் ஒரு துளி கூட வராது. சரிங்களா? அந்த அளவுக்கு நம்மளுக்கு இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி கஷ்டம்லாம் பட்டது இருக்க மாட்டோம். ஆனால் ஏன் அவங்களுக்குலாம் அந்த மாதிரி கஷ்டம்லாம் வருது அப்படின்னா, நம்மளுக்கு 2 லெசன். ஒன்று, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம பக்தி பண்ணுறது நிறுத்தக்கூடாது. பகவான் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. இன்னொன்று, அந்த கஷ்டத்தை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் என்றைக்கும் நம்ம தர்மத்தை விட்டு விலகிடக்கூடாது. 2 பாயிண்ட். சரிங்களா? தர்மத்தின் படி இருந்து தான் நம்மளோட சேலஞ்சஸை ஓவர் கம் பண்ணணும். இதுதான் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான் டிவோட்டிஸ் கஷ்டப்படுற மாதிரி நம்மளுக்கு இருக்கு. ஸோ அந்த வகையில் பிரபுபாதாவோட வாழ்க்கை வரலாறையும் நீங்கள் படிச்சீங்க, இன் ஃபியூச்சர் படிப்பீங்க. சரிங்களா? நிறைய சேலஞ்சஸ்ஸு, அவ்வளோ சேலஞ்சஸ்லேயும் கிருஷ்ண பக்தியிலேருந்து ஒரு துளி கூட விலகாமல், அதே மாதிரி தர்மத்தின் பாதையிலேருந்து விலகாமல் பிரபுபாதா எப்படி அவங்க வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, எப்படி எல்லாருக்கும் கிருஷ்ண உணர்வை கொண்டு போய் சேர்க்குறாங்க. நம்மளும் அதை தான் பண்ணணும். சரிங்களா? கிருஷ்ண உணர்வை நம்ம மட்டும் வச்சுக்கிறது கிடையாது, எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இதை தான் நம்ம பிரபுபாதோட லைஃப்பில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில் தான் அவங்களோட லைஃப்பும் இருக்கும். இதை வந்து லெவல் 1லேயே நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக கேட்டிருப்பீங்க. சரிங்களா? அவங்க வந்து 5 வயசுலேயே ரத யாத்திரை செலிப்ரேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட குருவை வந்து பார்த்தாங்க. அவங்க குருக்கிட்டேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயம், குரு என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறது. சரிங்களா? அதுலேயும் சேலஞ்சஸ் வரும். அதையும் நம்ம ஓவர் கம் பண்ணணுமே தவிர விடக்கூடாது. கிவ் அப்ன்ற வார்த்தையே இருக்கக்கூடாது நம்மளுக்கு வாழ்க்கையில். அதுதான் எல்லாத்துலேயுமே டிட்டர்மினண்ட்டாக இருக்கணும். அதுவும் எவ்வளோ சேலஞ்சஸ் வந்தாலும் அதை தான் நம்ம டிவோட்டீஸ் அப்புறம் வந்து எல்லாரோட வாழ்க்கையிலேருந்து நம்ம பார்க்குறதா இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இவங்களோட வாழ்க்கையிலையும் பார்த்திங்கன்னா நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். அத்தனையும் அவங்க வந்து ஓவர் கம் பண்ணி, குரு என்ன சொன்னாங்க அவங்களுக்குன்னா, கிருஷ்ண பக்தி எல்லாருக்கும் கொண்டு போய் உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கப்புறம் நிறைய புக்ஸ் எழுதணும் அப்படின்றது. அது அப்படியே அவங்க செஞ்சாங்க வாழ்க்கையில். அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கையில் நிறைய இந்தியாவில் நிறைய ட்ரை பண்ணாங்க. அது எதுவும் சக்ஸஸ் ஆகலை. அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு போனாங்க. அங்கே போய் கொஞ்ச காலம் சிரமப்பட்டாங்க, 1 இயர் வரைக்கும். அதுக்கப்புறம் பகவானோட அனுகிரகத்தில் நல்லபடியாக கிருஷ்ண பக்தியை இப்போ உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்த்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நம்மளும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் பிரபுபாதாவோட கைடன்ஸில் அப்படின்னு. இப்போ வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? எந்த கண்ட்ரியில் நம்ம போனாலும் இஸ்கான் இருக்கும், அங்கே பக்தர்கள் இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கண்ட்ரீஸில் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ராதாராணி அம்மாவும் பகவான் கிருஷ்ணாவையும் தான் நம்ம வழிபாடு பண்ணுவோம். இவங்க தான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர், பெங்களூர் இஸ்கானில் இருக்கிற டெய்டி. நம்ம மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். யாருக்கும் மங்களாச்சரன் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாராவது பிரணதி வாசிக்கிறீங்களா மாதாஜி? வாசிக்கட்டுமா மாதாஜி? வாசிங்க மாதாஜி. அவசியம். ஹரே கிருஷ்ணா. அக்ஞா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்ச ஷலாகயா சக்ருச்சுரிநிலீதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபாதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரோஹி ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குரூன் வைஷ்ணவாம் சச்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதகம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைத்தம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சக கண லலித ஸ்ரீ விசாகான் விதாம் சச்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீன பந்து ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருத்தாவனேஸ்வரி விருஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதருப்ஷ்யச்ச கிருபா சிந்துப்ச ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நமோ பிரஹ்மணிச்ச தேவாய கோ பிராஹ்மண ஹிதாச்ய ஜெகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நம.
नमो महावधान्त्यान कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्वेशेष नमः गुरुवे गौरचंद्राय राधिकाय ततलाये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः नमः ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी इति नमिने नमस्ते सरस्वते देवे गौरवाणे प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वाशाति गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे जय श्री कृष्ण माता जी ஹரே கிருஷ்ண மதஜி ஹரி போல். பகவானுக்கு பரம்பரைக்கு ஆச்சாரியர்களுக்கு நல்லபடியாக ஆஃபர் பண்ணியிருக்கோம். நம்ம கிராட்டிடியூடையும் நம்மளோட ப்ரேயர்ஸையும். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் கோயில் மேங்களூரில் இருக்குது. அதில் நாமனிஷ்தா பிரபுஜி அவங்களோட கைடன்ஸில் தான், அவங்களோட சப்போர்ட்டில் தான் நம்ம பகவத்கீதை கிளாஸஸ்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து ஆரம்பம் தான், அப்படியே இனிமேல் கண்டினியூ தான் பண்ணணும். சரிங்களா? கிவ் அப் பண்ணக்கூடாது. நம்ம முக்கியமாக கிருஷ்ண பக்தியில் ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், ரொம்ப டிட்டர்மினண்ட்டாக இருக்கணும், கிவ் அப் பண்ணக்கூடாதுன்றதுல அந்த வகையில் நம்ம என்னென்ன நம்ம ஃபாலோ பண்ணணுமோ, இந்த ஜடவுல விஷயங்கள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு, பகவானுக்கு பக்தி பண்ணுறதுக்கு என்னென்ன நம்மளுக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்களோ அதை நம்ம நல்லபடியாக ஸ்வீகரிச்சுக்கணும். சரிங்களா? பகவத்கீதை என்பது நம்ம எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம் அப்படின்னு. நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி L1லேயே பார்த்துருப்பீங்க இந்த ஸ்லைட்ஸ்லாம். இருந்தாலும் அப்படியே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிப்போம், ஒரு ரீகேப் மாதிரி. சரிங்களா? நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாதவங்கன்னு கிடையவே கிடையாது. ஏன்னா ஜட உலகத்தோட நேச்சரே அதான், பிரச்சனை இருக்கும். அப்போ அதில் நம்ம எப்படி அதுலேருந்து அதுக்கு ஆன்சர்ஸ்லாம் என்ன, நம்ம பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வர்றது, இது எல்லாத்துக்கும் நமக்கு வந்து ஆன்சர் வந்து பகவத்கீதையில் இருக்குது, பகவண்டோபதேசத்தில் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். மகாத்மா காந்தி வந்து இதை வந்து ஆன்மீக அகராதியா, சரிங்களா, வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம் நம்ம. அவங்களோட கருத்து அது. இது வந்து இது வந்து ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடிய காவியம். சரிங்களா? நம்மளுக்கு பிரச்சனைகள் இருக்கும். அதுலேருந்து நம்ம வந்து எப்படி வெளியில் வர்றது, நல்ல நம்மளுக்கு அந்த மோட்டிவேஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பகவத்கீதையை வாசித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணும்போது. பகவத்கீதைன்றது சும்மா தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, நல்லா உள்வாங்கணும், அதை அப்படியே நம்ம வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அடுத்தவங்களையும் நம்ம செய்ய வைக்கணும் உபதேசத்தின்படி. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒர்க் இருக்குது இதில். ஸோ அதனால் உத்வேகம் அளிக்கும் காவியம். இப்போ அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா போர் பண்ண விருப்பம் இல்லைன்னு சொல்லி ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் கடைசியில் பகவான் அவங்கள வந்து நீ போர் பண்ண வேணாம், உனக்கு விருப்பம் இல்லை, விட்டுடு அப்படின்னு சொன்னாங்களா? இல்லை, போர் பண்ணு சொன்னாங்களா? அப்போ பகவத்கீதை முடியும் போது என்ன ஆகுது, அர்ஜுனன் வந்து உத்வேகத்தோடு போர் பண்ணுறாங்க, அவங்க டியூட்டியை விடலை. அந்த உத்வேகம் தான் நமக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? நம்மளோட வாழ்க்கையே போர்க்களம் தான். அந்த வாழ்க்கையை நம்ம எப்படி வாழணும் அப்படின்ற அந்த ஒரு மோட்டிவேஷன், அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு பகவத்கீதையிலேருந்து கிடைக்கும். சரிங்களா? பகவத்கீதை அதே மாதிரி ஒரு தடவை நம்ம வாசிக்கும் போதும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப புதுசாக இருக்கும். ஏற்கனவே படிச்சிட்டோம், இதில் என்ன இருக்குது, போரிங் அப்படின்ற வார்த்தை நம்மளுக்கு வராது. சரிங்களா? ஒவ்வொரு தடவையும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஒவ்வொரு தடவையும் புது புது அர்த்தங்கள் நம்மளுக்கு வரும். ஏன்னா இது வந்து டிரான்சென்டென்டல் நாலேஜ். இப்போ நம்ம மெட்டீரியலாக ஏதாவது ஒரு விஷயத்தை போய் நம்ம வந்துட்டு ஒரு 2-3 தடவைக்கு அப்புறம் திரும்பி பார்த்தோம், திரும்பி கேட்டோம்னா போர் அடிக்கும், என்ன இதே அப்படின்னு. ஆனால் எப்பயுமே நம்மளுக்கு டிரான்சென்டென்டல் நாலேஜ், பகவான் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் எப்பயுமே நமக்கு புத்துணர்ச்சி கொடுக்கும், புது புது அர்த்தங்களோட இருக்கும். சரிங்களா? அதுதான் பகவத்கீதை பற்றி காந்திஜி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஐன்ஸ்டீனும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பகவான் வந்து இந்த உலகத்தில் எப்படி படைச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது இது வந்து அவங்களுக்கு ரொம்ப வந்து மிதமிஞ்சியதாக தெரிஞ்சுது அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப அப்படி பிரமிச்சு போயிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இஷ்கான் உண்மை உருவில், அது எதுக்கு நம்ம பார்த்துட்டோம். பகவத்கீதையை பகவான் உபதேசம் செஞ்ச அதே அர்த்தத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அர்த்தம் தான் பகவத்கீதை உண்மை உருவில் அப்படின்றது. பகவத்கீதை வந்து 18 டேஸில் வந்துட்டு லேர்ன் பண்ணுறதோ, இல்லை இந்த 42 டேஸில் லேர்ன் பண்ணுறதுன்றது அவ்வளவு முடியாது. ஏன்னா 700 ஸ்லோகங்கள், ஒன்றுக்கும் உள்ள அர்த்தங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் இன்னமும் பகவத்கீதை படிப்பீங்க லெவல் 5ல். சரிங்களா? லெவல் 1 லெவல் 2வில் படிக்கிறீங்களா, அதுக்கப்புறம் மறுபடியும் லெவல் 5லையும் பக்தி சாஸ்திரி அப்படின்றதுல பகவத்கீதை படிப்பீங்க. அப்போ இன்னும் நல்ல இன்டெப்த்து நல்லா உங்களால்
லேர்ன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பகவத்கீதையில் என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோன்னா, அர்ஜுனன் கலக்கமும் மாயின் தோற்றமும் கிருஷ்ணன் ஏற்பாடு. இப்போ அர்ஜுனன் யாருன்றது நம்ம எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும். மகாபாரதம் பார்த்துருப்போம், கேட்டிருப்போம், சரிங்களா? அவங்க வந்து கிருஷ்ணாவோட ரொம்ப பெரிய டிவோட்டி. அர்ஜுனனை பற்றி சொல்லணும்னா அவங்க வந்து சர்வோத்தமன் சொல்லலாம். அவங்களோட நாலேஜ்லையா இருக்கட்டும், அவங்களோட குணத்துலையா இருக்கட்டும், பக்திலையா இருக்கட்டும், சரிங்களா, அவங்களோட ஸ்கில்ஸ்லையா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே த பெஸ்ட்டு தான் அவங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு எனக்கு போர் பண்ண வேண்டாம், என்னோட கடமையை நான் செய்யறதுக்கு விருப்பப்படலை அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் அவங்களுக்கு மனநிலை வந்திருக்காது. ஆனால் பகவான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாம் கலியுகத்தில் இருக்கோம், சரிங்களா? இதுக்கு முன்னாடி யுகங்கள் வரைக்கும் பகவானோட அவதாரங்கள் வந்துட்டு நேரடியாக இருக்கும். ஆஹ் ஆஹ் இது ராமரா வந்திருப்பாங்க, சரிங்களா, வாமனனா இருப்பாங்க, சரிங்களா, பரசுராமர், அந்த மாதிரி அவதாரங்கள் பகவான் கிருஷ்ணர். இப்போ நம்மளுக்கு கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளுக்கு இப்போ ப்ரெசண்ட் இப்போ அர்ஜுனனுக்கு அமைஞ்ச மாதிரி ஒரு வாய்ப்பு நமக்குலாம் இருக்கானா இல்லை, இல்லைங்களா? அதுவும் இல்லாமல் இந்த யுகம் வேறு ரொம்ப வந்து ஓஷன் ஆஃப் ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதர்மம்லாம் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி யுகத்தில் சரியான ப்ராப்பர் கைடன்ஸ் வேணும், இல்லைங்களா? பகவானோட அருகாமை இருக்கணும், பகவானோட கைடன்ஸ் இருக்கணும். ஸோ அதனால் கலியுகத்தில் வர நம்ம எல்லாருக்கும் சரியான கைடன்ஸ் கொடுக்கறதுக்காக தான் அர்ஜுனரை கலியுகத்தில் ஒரு சாத்வீக குணத்தில் பாட்லி பிளாட்ஃபார்மில் யோசிக்கிற ஒரு மனிதன் எப்படி இருப்பான்னா அந்த பொசிஷனை அர்ஜுனருக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போ அந்த நிலையிலேருந்து நம்மளாம் இப்போ பகவத்கீதை நம்ம கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அர்ஜுனனுக்கு என்னென்னலாம் மாற்றங்கள் ஏற்படுதோ பகவத்கீதையில் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டாக பேசுவாங்க, அப்புறம் குருவாக எடுத்துப்பாங்க, அதுக்கப்புறம் பரம்பிரம பரந்தாமமாக எடுத்துப்பாங்க, அதுக்கப்புறம் கம்ப்ளீட் சரணாகதி தான். அதே மாதிரி பகவத்கீதை வாசிக்கும் போது நம்மளும் அர்ஜுனர் பக்கத்துலேருந்து கேட்கணும், அவங்கக்கிட்ட என்னென்ன மாற்றங்கள் வருதோ அதெல்லாம் நம்மக்கிட்டேயும் வரணும், அப்போ தான் நம்ம சரியாக கேட்குறோன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ அந்த வகையில் அர்ஜுனர் இப்போ எந்த நிலைமையில் இருக்காங்கன்னா, ஒரு பாட்லி பிளாட்ஃபார்ம், சரீரம் சார்ந்த விஷயத்தில் சாத்வீக குணத்தில் இருக்கிற ஒரு ஹியூமன் எப்படி இருப்பாங்களோ அந்த நிலையை பகவான் வந்து அர்ஜுனருக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்கு? அவங்க நிஜமாலுமே பியூர் டிவோட்டி, அவங்களுக்கு பகவத்கீதையெல்லாம் வேண்டாம். ஆனால் நம்மளாம் கலியுகத்தில் இருக்கோம், நமக்கு பகவத்கீதை வேணும், அதை எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், நம்மளுக்கு ஒரு மென்டார் வேணும் இல்லையா நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு. அதுக்காக பகவான் வந்து அர்ஜுனருக்கு அந்த மாயையை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நமக்காக தான். அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால், இப்போ அந்த மாதிரி இல்லைன்னா அர்ஜுனர் கொஸ்டினே கேட்க மாட்டாங்க. போர் பண்ணுன்னா கிருஷ்ணர் சொன்னாங்கன்னா அவங்க உடனே போய் போர் பண்ணிடுவாங்க, சரிங்களா? அவங்க வந்து ஏன் எதுக்கு எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்லை அதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க அவங்களோட ஒரிஜினல் பொசிஷனில். ஆனால் பகவான் அந்த பொசிஷன் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. எதுக்காக அப்படின்னா பகவத்கீதை உபதேசம் பண்ணணும். அந்த பகவத்கீதை உபதேசத்தின் மூலயமா வர கலியுகத்தில் வர அது ஓஷன் ஆஃப் ஃபால்ட்டில் இருக்கிற அந்த யுகத்தில் வரவங்க நம்ம எல்லாரும் நல்லபடியாக முக்தி அடையணும், நம்ம பகவானை பக்தி பண்ணணும், அதுக்காக மட்டும்தான். அதனால் பகவத்கீதை அர்ஜுனருக்காக கிடையாது, நமக்காக தான், நம்ம எல்லாருக்காகவும் பர்சனலாக பகவான் எனக்காக கொடுத்துருங்க. நம்மளாம் பகவத்கீதை கிளாஸ்க்கு வந்திருக்கோனாலே ரொம்ப பெரிய பெரிய சுக்ருதி, சரிங்களா? ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியாகவே நம்ம வந்து எப்படி எடுத்துக்கணும்னா, எனக்காக பகவான் அர்ஜுனன் மூலியமாக கொடுத்தது, எனக்காக கொடுத்துருக்காங்க, நான் இதை ஸ்வீகரிக்கணும், நான் பகவத்கீதையை ஃபாலோ பண்ணணும், நான் மற்றவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த ஒரு பொசசிவ்னஸோட அந்த ஒரு உத்வேகத்தோட தான் நம்ம பகவத்கீதை நம்ம லேர்ன் பண்ணணும், சரிங்களா? அந்த புரிதல் அதுதான், அது பகவானோட இன்டென்ஷன் அதுதானே. வர கலியுக மக்களுக்காக தானே அதை கொடுத்தாங்க அர்ஜுனன் மூலியமா, இல்லைங்களா? பகவத்கீதை முதலில் கேட்பவர் அர்ஜுனர் என்றாலும் அது அனைவரின் நலனுக்காகவே, நம்ம எல்லாருக்கும் தான், சரிங்களா? பகவத்கீதையில் மொத்தம் 700 ஸ்லோகங்கள் இருக்கு. அதில் பகவான் 574 சொல்லியிருக்காங்க, அர்ஜுனன் 84 சொல்லியிருக்காங்க, சஞ்சயன் 41, திருதராஷ்டிரர் ஒரு ஸ்லோகம் அப்படின்றத பார்க்குறோம், சரிங்களா? இப்போ அர்ஜுனருக்கு வந்துட்டு என்ன ஆயிடுச்சு, போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க, பகவான்கிட்ட சரணாகதி பண்ணுறாங்க, சரிங்களா? இந்த சரணாகதி ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைந்தார் அப்படின்ற ஒரு வார்த்தை நம்ம எல்லாருக்கும் முக்கியமான ஒரு வார்த்தை சரிங்களா? ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஏன்னா குருக்ஷேத்திரம் அப்படின்றது போர்க்களம், அதில் நிறைய பேர் இருக்காங்க, பீஷ்மர், துரோணாச்சாரியார், யுதிஷ்டர், பாண்டவர்கள் எல்லாரும் இருக்காங்க, சரிங்களா? துருபதன் எல்லாரும் இருக்காங்க, கிருபாச்சாரியார்லேருந்து பகவான் இருக்காங்க. அர்ஜுனன் இப்போ யார்கிட்ட போய் சரணாகதி பண்ணுறாங்க? கிருஷ்ணா கிட்ட, ஸ்ட்ரைட்டாக கிருஷ்ணா கிட்ட தான் போய் பீஷ்மர்ட்டையோ, துரோணாச்சாரியர்ட்டையோ, கிருபாச்சாரியர்ட்டையோ, யுதிஷ்டர்கிட்டையோ யார்ட்டையும் போய் கேட்கல, எல்லாருமே சிறந்தவங்க தான்,
யுதிஷ்டர் வந்து தர்மராஜர் அவங்க, பீஷ்மர் மகாஜன் அவங்க, குரு துரோணாச்சாரியர் குரு, சரிங்களா, கிருபாச்சாரியரும் குரு. இத்தனை பேர் இருக்காங்க. யார்கிட்டயாவது போனாங்களா? இல்லை. யார்கிட்ட மட்டும்தான் போனாங்க? கிருஷ்ணா கிட்ட மட்டும்தான். நமக்கு வாழ்க்கை போராட்ட களம் தான், சரிங்களா, போர்க்களம் தான். நம்மளை சுற்றி நிறைய பேர் நல்ல நல்ல பர்சன்ஸ்லாம் இருப்பாங்க, எதுவும் தப்பு கிடையாது, எல்லாருமே உயர்ந்தவங்களா இருப்பாங்க ஒரு ஒரு வகையில். ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கிருஷ்ணா கிட்ட சரணாகதி பண்ணணும். கிருஷ்ணா கிட்ட எப்படி சரணாகதி பண்ணுவோம்? பகவத்கீதை கிட்ட தான், சரிங்களா. பகவான் தான் பகவத்கீதை மூலயமா கிரந்த ரூபத்தில் நம்ம கூட இருக்காங்க. ஸோ பகவான்கிட்ட நம்ம சரணாகதி பண்ணணும். அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டிய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே நம்மளது அதுதான், சரிங்களா. அர்ஜுனன் வந்து போர் பண்ண சிரமப்படுறாங்க, நம்ம வாழ்க்கையை நம்ம வாழறதுக்கு சிரமப்படுறோம், எப்படி வாழறதுன்னு தெரியல. அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர்கிட்ட சரணாகதி பண்ணாங்க, நம்மளும் என்ன பண்ணணும்? பகவத்கீதை கிட்ட சரணாகதி பண்ணணும். நமக்காக தானே கொடுத்துருக்காங்க பகவான், சரணாகதி பண்ணிடணும், சரிங்களா. அதுதான் நம்ம இதில் எடுத்துக்கிற லைஃப் லெசன். இதன் விளைவாக பகவத்கீதை பேசப்பட்டது அப்படின்றத பார்க்கும். அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்றது என்ன அப்படின்னா சிரமம், கவலை, சரிங்களா. விஷாத அப்படின்றது கவலை. அர்ஜுனரோட கவலைகள்லாம் என்ன, கஷ்டங்கள்லாம் என்ன அப்படின்றது இந்த அத்தியாயத்தில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். போர் பண்ணணுமா கூடாதா, இதெல்லாம் உங்களுக்கு நிறைய டயலமா இருந்தது இல்லையா. போர் பண்ண என்னென்ன சிரமங்கள்லாம் ஏற்படும், அதெல்லாம் தான் இந்த அத்தியாயத்தில் நம்ம பார்க்குறோம். இன்னொரு பேரும் இருக்குது, அங்கே ஆர்மி எப்படி செட்டப் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்ம இந்த அத்தியாயத்தில் தெரிஞ்சுப்போம், சரிங்களா. இதுதான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு சாப்டரில் பார்க்குற அந்த செக்ஷன்ஸு. இது அப்படியே இது மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் வரும், நம்ம அப்படியே பார்த்துக்கலாம், சரிங்களா. இங்கே வந்து இன்னொரு ஸ்லோகமும் கொடுத்துருக்காங்க, பாகவதத்தில் 7.5.23 பிரகலாத் மகாராஜர் சொன்ன ஸ்லோகம், சரிங்களா. நம்ம இது வரைக்கும் நிறைய தேவர்கள் வழிபாடு ஏதேதோ விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணியிருப்போம், தர்மம்லாம், சரிங்களா. ஆனால் பகவத்கீதை வாசித்ததுக்கப்புறம் சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு நிறைய ரியலைசேஷன்ஸ் வரும். அது லெவல் 5ல் கண்டிப்பாக அந்த ரியலைசேஷன்ஸ் கொண்டு வாங்க. இப்போதைக்கு நான் இது வந்துட்டு அப்படியே ஒரு ஸ்ட்ரெயிட் பாயிண்ட்டாக சொல்லிடுறேன். நம்ம வந்து பகவானை வழிபாடு பண்ணணும்னா 9 வகையான பக்தி இருக்குது. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் அப்படின்னு சொல்லி 9 வகையான பக்தி இருக்குது. ஸ்ரவணம்ன்றது கேட்குறது, கீர்த்தனம்ன்றது சொல்கிறது, சரிங்களா. பாடுறது பகவான் நாமரூப குணலீலைகளை, ஸ்மரணம்ன்றது பகவானை நினைவில் வச்சுக்கிறது, சேவனம் பாத சேவனம்ன்றது பகவானோட திருப்பாதத்துக்கு சேவை பண்ணுறது, பகவானோட திருப்பாதத்தை மெடிடேட் பண்ணுறதும் ஆகும், நம்ம பரிக்கிரமா பண்ணுறதும் ஆகும், பகவானோட திருப்பாதத்துக்கு சமர்ப்பணம் பண்ணுறது, பூக்கள், துளசி இதெல்லாம். அர்ச்சனம் அப்படின்றது நம்மக்கிட்ட என்ன வஸ்துலாம் இருக்கோ அதெல்லாம் பகவானோட வழிபாட்டு முறையில் கொண்டு வந்துடுறது, டேட்டி ஒர்ஷிப்பில், சரிங்களா. நம்மகிட்ட என்னென்ன அப்போலன்ஸ் இருக்கோ அதெல்லாம் அர்ச்சனத்தில் கொண்டு வந்துடுறது. வந்தனம்ன்றது ப்ரேயர்ஸு, நமக்கு ப்ரேயர் சொல்ல தெரியலனாலும் டிவோட்டிஸ் இருக்காங்க இல்லையா, குந்தி மகாராணி ப்ரேயர்ஸ், பீஷ்மர் ப்ரேயர்ஸு, பிரகலாத் ப்ரேயர்ஸு, அந்த மாதிரி ப்ரேயர்ஸை நம்மளும், கஜேந்திர மோக்ஷம் ப்ரேயர்ஸு, அதெல்லாம் நம்ம வந்தனம், அக்ரூரர் ப்ரேயர்ஸ். தாசியம்ன்றது ஒரு சேவகனாக இருந்து பகவானுக்கு நம்ம சேவைகள் செய்யுது, பகவானுக்கே ஸ்ட்ரைட்டாக பண்ணுறது, இன்னொன்று பகவானோட பக்தர்களுக்கு பண்ணுறது, சரிங்களா, குருவுக்கு ஆச்சாரியர்களுக்கெல்லாம் பண்ணுறது. அதுக்கப்புறம் சாக்கியம், நட்பின் உறவில் பகவானோட நம்ம இருக்கிறது. ஆத்ம நிவேதனம்ன்றது கம்ப்ளீட் சரண்டர், நம்மளோட சொல், எண்ணம், செயல், சரிங்களா. சொல், வாக்கு, எண்ணம், செயல், இது எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா பகவானுக்காக நம்ம சமர்ப்பணம் பண்ணுறது, அதுதான் ஆத்ம நிவேதனம். நம்மளுதுன்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே பகவானுக்கு. ஸோ இந்த மாதிரி 9 வகையான பக்தி இருக்குது. இது 9ம் பண்ணால் ரொம்ப நல்லது, அம்பரீஷ் மகாராஜர் மாதிரி. இல்லைன்னா ஏதாவது ஒரு முறையை நம்ம எடுத்துக்கணும், நல்லா கேட்கணும். கேட்கறதுன்னா பரிஷித் மகாராஜர் மாதிரி கேட்கணும். சொல்கிறதுன்னா சுகதேவ் கோஸ்வாமி எப்படிலாம் சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்கள ஃபாலோ பண்ணணும், இமிட்டேட் பண்ணக்கூடாது, ஃபாலோ பண்ணணும், சரிங்களா. லேர்ன் பண்ணி சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் இன்னும் நிறைய நம்ம நிறைய இருக்கு இல்லையா, லெவல் 6 எல்லாம் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே லேர்ன் பண்ணிடலாம். ஓகே, பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை என்ன அப்படின்றத பார்ப்போம், சரிங்களா. அப்புறம் மங்களம் பொருந்திய கிருஷ்ணர், அப்புறம் பக்த வக்ஷலா அப்படின்ற ஒரு நிலை, அதுக்கப்புறம் வாழ்வின் துன்பங்கள் என்ன, இதை தான் நம்ம வந்து செக்ஷன்ஸாக லெவல் இது ஃபஸ்ட்டு சாப்டரில் நம்ம பார்க்குறோம். இப்போ பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா. ஒரே காட்சி வெவ்வேறு எதிர்வினைகள் அப்படின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா போர்க்களம் அப்படின்றது ஒரு சுச்சுவேஷன், எல்லாரோட வாழ்க்கையிலும் இது ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. யாருக்கு? திருதராஷ்டிரருக்கு, துரியோதனனுக்கு, அர்ஜுனருக்கு. 3 பேருமே இந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுறாங்க, போர்க்களம்ன்ற சுச்சுவேஷன். அதில் திருதராஷ்டிரோட நிலை எப்படி இருக்குது, துரியோதன நிலை எப்படி இருக்குது, மனநிலை,
அர்ஜுனனோட மனநிலை எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? திருதராஷ்டிரர் வந்து ஒரு எம்பரர். சரிங்களா? அவங்க வந்து ஒரு லீடர். அவங்க என்ன பண்ணணும்? ஒரு லீடருக்கான குவாலிட்டியில் அவங்க எல்லாத்தையும் முடிவெடுக்கணும். இல்லைங்களா? ஏன்னா பாண்டவர்களுக்கு அப்பா வேற இல்ல. அதுக்கப்புறம் இவங்க தான் பார்த்துக்கணும். அதுவும் இல்லாம ஒரு எம்பரர்ன்னும் போது அடுத்து ஆட்சி யாருக்கு போகணுமோ தர்மப்படி அவங்களுக்கு தான் அவங்க அதை கொடுக்கணும். யுதிஷ்ட மகாராஜருக்கு தான் அது போகணும். தர்மப்படி பார்த்தா அவங்களுக்கு இவங்க இதை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கணும் ஆட்சியை. அப்போ ஒரு லீடர் பொசிஷன்ல இருந்து அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? தர்மப்படி எல்லா செயல்களையும் எல்லாரும் ப்ரொடெக்ட் பண்ற மாரி அவங்க முடிவுகளை எடுத்திருக்கணும். ஆனா அவங்க அப்படி பண்ணாங்களான்னா இல்ல. தன்னோட பிள்ளை மேல இருந்த அந்த அதீத பிரியத்தினால அவங்க வந்து யுதிஷ்டருக்கு ஆட்சி பொறுப்பையும் குடுக்கல. இல்லைங்களா? பாண்டவர்களுக்கு அவங்க அப்பா இல்ல. இவங்க தான் பார்த்துக்கணும். எல்லா பிரஜைகளையும் இவங்க தான் பார்த்துக்கணும். ஆனா அந்த நிலையும் அவங்க யோசிக்காம தன்னோட பிள்ளை மேல இருந்த பிரியத்தினால அவங்களோட முடிவுகள்ல தவறுகள் வந்துருச்சு. இல்லைங்களா? ஸோ அது வந்து ஒரு தமோகுணத்தின் இதுவா நம்ம பார்க்குறோம். இன்னொன்னு வந்து துரியோதனன் என்ன அப்படின்னா ரஜோகுணம். பேராசை. ஆசை, பேராசை இதெல்லாம் ரஜோகுணம். சரிங்களா? ஆசைன்றதே எண்ணில் அடங்காததா இருக்கும். பேராசைன்றது அடுத்தவங்களையும் சேர்த்து அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறது. சரிங்களா? ஸோ அந்த வகையில என்னன்னா, இவங்களோடது ஹஸ்தினாபுரமும், இந்திரபிரஸ்தமும் இவங்களோடது கிடையாது. ஆக்சுவலி யுதிஷ்ட மகாராஜர் தான் ஆட்சி பண்ணணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க? விருப்பப்படுறாங்க. ஹஸ்தினாபுரத்தையும் நம்மளே ஆட்சி பண்ணணும், இந்திரபிரஸ்தத்தையும் ஆட்சி பண்ணணும். அதெல்லாம் பாண்டவர்கள் எதையும் அனுபவிக்க கூடாது. அதுவும் வேற ஒரு ஆசை. இல்லைங்களா? ஸோ அதனால அந்த ரஜோகுணம் எல்லாத்தையும் அடையணும், எல்லாத்தையும் ஆட்சி பண்ணணும், அதிகாரம் பண்ணணும். அந்த மாதிரி இருக்கா, அது வந்து ரஜோகுணத்தின் அடையாளமா பார்க்குறோம். அதுக்கப்புறம் அர்ஜுனன் பார்க்குறோம் நம்ம. இவங்க வந்து சாத்விக குணத்தோட அடையாளமா பார்க்குறோம். தனக்கு நல்லது நடக்குது அப்படின்றத விட மற்றவங்களாம் நல்லா இருக்காங்களான்னு யோசிக்கிறது. சரிங்களா? நான் இந்த போரை பண்ணி எல்லாரையும் அழிச்சு நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கல. என்ன நினைக்கிறாங்க? நிறைய பொருள் சேதம், நிறைய உயிர் சேதம்லாம் ஏற்படுது. அவங்க ஃபேமிலியில வம்சமே நிக்குது. தாத்தாலேருந்து பேர பிள்ளைங்க வரைக்கும் இருக்காங்க. இல்லைங்களா? அவங்கெல்லாம் அந்த பொருள் அழியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம நிறைய போர் வீரர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய பொருள் சேதம். இன்னொன்னு மகாபாரத போர்ன்றது இருக்கறதுலே ரொம்ப பெரிய வாராதான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நிறைய பேர் அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பாகவதத்தில் இருக்கு, நம்பர்ஸோட இருக்கு. ஸோ அந்த வகையில் ஒரு மிகப்பெரிய போர் அது. ஸோ இவ்வளோ பேரும் எல்லா ராஜ்யத்தோட மன்னர்களாகவும் இருக்காங்க. எல்லாருக்கும் அழிவு ஏற்படுமே. இவங்க எல்லாம் இவ்வளோ சிரமப்பட்டு நான் எனக்கு ஒரு நல்லதாக ஒரு ஹஸ்தினாபுரம் கிடைக்கணுமா, இந்திரபிரஸ்தம் கிடைக்கணுமா, அதை நான் ஆட்சி பண்ணணுமா, அப்படிப்பட்ட ஒரு ராஜ்யம் எனக்கு வேண்டாம். இவ்வளோ சிரமத்துக்கு அப்புறம் எனக்கு கிடைக்க வேண்டிய ராஜ்யம் வேணும். எல்லாரும் நல்லா இருக்கட்டும், நான் போர்லேருந்து கூட விலகிக்கிறேன். அந்த நிலை இருக்கு இல்லைங்களா? அதுதான் வந்து சாத்வீக குணம்னு சொல்லுவாங்க. அப்போ இது மாதிரி இப்போ ஒரு போர்க்களம்ன்றதுலயே இவங்களோட பொசிஷன் என்ன, இவங்களோட பொசிஷன் என்ன, இவங்களோட பொசிஷன் என்னன்னு பார்க்குறோம் இல்லையா? இதே மாதிரி தான் நமக்கு வாழ்க்கையில, போர்க்களமான வாழ்க்கையில நமக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் வரும். அதுல நம்ம என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்றத தான் நம்ம டிசைட் பண்ணணும். சரிங்களா? நம்ம வந்து தமோ குணத்திலிருந்து முடிவெடுக்கிறதா, ரஜோ குணத்திலிருந்து முடிவெடுக்கிறதா, சாத்வீக குணத்திலிருந்து முடிவெடுக்கிறதா அப்படின்றது நமக்கு தெரியணும். அதுதான் நம்ம பகவத்கீதையில நம்ம லேர்ன் பண்ணுவோம். சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும்? இப்ப இந்த 3 எக்ஸாம்பிள்ல பார்த்தாலே நம்ம எல்லாருமே யாருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம்? அர்ஜுனனுக்கு தான். இல்லைங்களா? ஸோ இத தான் நம்மளும் வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும். நம்மளும் நெறைய சிச்சுவேஷன் கஷ்டமான சிச்சுவேஷன் வரும். சரிங்களா? பாச பிணைப்புல இருப்போம். பிள்ளைங்களுக்காக, ஃபேமிலிக்காகலாம். அப்பல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா, சாத்விக குணத்திலிருந்து முடிவுகள் எடுக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அ இப்ப அடுத்தது ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஸ்லோகம் யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்குன்னா, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சூப்பர். ஆக்சுவலா ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல எல்லாருமே வாசிப்பாங்க மாதாஜி. புதுசா வந்திருக்க டிவோட்டிஸ் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல நம்ம படிப்போம். நான் வந்து நேம்ஸ் கால் அவுட் பண்ணுவேன். நீங்க ரெடியா இருங்க. பகவத்கீதை புக் யார்கிட்டலாம் இருக்கோ நீங்க எடுத்து வச்சுக்கோங்க கிளாஸஸ் அப்போ. அருள்மொழி மாதாஜி இப்ப நீங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரோவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்வா மாமகா பாண்டவா சைவ கிம் அக்வத சஞ்சயா. திருதராஷ்டிரர் கூறுகிறார், சஞ்சயனே, போர் புரியும் விருப்பத்துடன் தர்மக்ஷேத்திரம் குருக்ஷேத்திரத்தில் ஒன்று கூடிய என் மகன்களுக்கு பாண்டுவின் மகன்களுக்கும் என்ன செய்தனர்? ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் திருதராஷ்டிரர் சொல்றாங்க. 4 பேர் இருக்காங்க பகவத்கீதையில. சரிங்களா? ஒன்று திருதராஷ்டிரர், ஒன்று சஞ்சயன், ஒன்று அர்ஜுனர், ஒன்று பகவான். சரிங்களா? அதில் திருதராஷ்டிரர் தான் ஸ்டார்ட் பண்றாங்க.
குருக்ஷேத்திரத்தில் என்ன நடக்குது? எல்லாரும் என்னோட பிள்ளைங்க பாண்டுவோட பிள்ளை, என்னோட மாமக்கா, என்னோட பிள்ளைங்க பாண்டு, அதுலேயே அந்த டிஃப்ரென்ஸ் பண்ணுறாங்க. அந்த பாண்டோட பிள்ளைங்கள பிரித்து பேசுகிறாங்கன்றது நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம் இல்லைங்களா? எல்லாரும் சேர்ந்து என்ன செஞ்சிட்ருக்காங்க அப்படின்றத கேட்குறாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? அப்போ இதில் என்ன நம்ம பார்க்கணும்னா, குருக்ஷேத்திரம் அப்படின்றது என்ன, அந்த ஸ்தலத்தோட பெருமைகளும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு பெரிய மகாபாரதம் ஒரு இடத்துல நடக்குது, அந்த குருக்ஷேத்திரம்ன்ற இடம் ஏன் அந்த இடம் தேர்ந்தெடுக்கப்படுது எல்லாம் நம்ம யோசித்தோம் அப்படின்னா, வேதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, பகவத்கீதையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, குருக்ஷேத்திரம்ன்றது ரொம்ப ஒரு புனிதமான ஸ்தலம். சரிங்களா? அங்கே வந்து எல்லாமே எப்பயுமே தர்மம் தான் தலைத்து நிற்கும். அந்த மாதிரியான ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தலம் அது. இன்னும் தேவர்கள் நாமமே வந்து பூலோகத்தில் வந்து ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னா குருக்ஷேத்திரத்தையும் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த அளவு தர்மம் தழைச்சிருக்கிற ஒரு இடம் தான் அந்த குருக்ஷேத்திரம் அப்படின்றது. அந்த இடத்துல போர் நடக்குதுன்னும் போதே அந்த இடத்தோட மகிமை என்ன, தர்மம் தான் வெற்றி பெறும் அப்படின்றது. அப்போ அந்த இடத்துல இப்போ போர் நடக்குது, திருதராஷ்டிரருக்கு கண்டிப்பாக தெரியும் தன்னோட பிள்ளைங்க வந்து தர்மப்படி வாழலை அப்படின்றது. பாண்டவர்கள் தான் அப்படி இருக்காங்க அப்படின்றது. ஸோ அதனால் அவங்களுக்கு அதுலேயே கொஞ்சம் டவுட் வருது, இந்த இடத்துல இருக்கே அப்படின்னு போது பாண்டவர்கள் தான் வெற்றி கிடைக்கும் அப்படின்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருக்குது. அதுதான் அது. அப்போ அந்த குருக்ஷேத்திரம் அப்படின்ற அந்த இடத்தோட மகிமை, திருதராஷ்டிரோட மனப்பான்மை என்னென்னா, அந்த ஒரு டவுட் வேறு வருது, பாண்டவர்கள் தான் தர்மத்தின் படி இருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, பிரித்து வேற பார்க்குறாங்க, தன்னோட பிள்ளைங்க பாண்டவோட பிள்ளைங்கன்னு. அவங்க ஒரு எம்பரர், அவங்க ஒரு லீடர் எப்படி இருக்கணும், எல்லார்ட்டையும் சமமாக இருக்கணும், எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்ணணும், தர்மப்படி இருக்கணும், இதெல்லாம் தான் அவங்களோட குவாலிட்டிஸாக இருக்கணும் இல்லையா? ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க பொசசிவாக தன்னோட பிள்ளைன்றது யோசிக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்ககிட்ட நம்ம பார்க்குறதா தெரியுது. ஸோ இப்போ வந்து இங்கே வந்து ஒரு விஷயம் நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம என்னென்னலாம் அதை பற்றி யோசிப்போம். இடம்ன்றது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஒரு கோயிலுக்குலாம் ஒரு பில்கிரிமேஜ் யாத்ரா போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு சுற்றுலா போகிறோம் அப்படின்னா அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத நம்ம ரெடி பண்ணி லிஸ்ட் போட்டு வச்சுப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம் அப்படின்னா அதுக்கு என்னென்ன கொண்டு போகணும், எப்படி நம்ம ட்ரெஸ் பண்ணணும், எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுப்போம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி இடம்ன்றது என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு ஒரு ஐடியா கொடுக்குது இல்லைங்களா, பாதிப்பு ஏற்படுது. இடம் நமது உணர்வில் பாதிப்பை உண்டு செய்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ குருக்ஷேத்திரம் அப்படின்றது என்னன்னா தர்மம் தழைச்சிருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே போர் நடக்க போகுது, அங்கே என்ன ஆகுது, பாண்டவர்கள் தான் வெற்றி அடைய போகிறாங்க அப்படின்றது திருதராஷ்டிரருக்கு ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்துது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ தர்மக்ஷேத்திரம் என்ன பண்ணுது, பாண்டவர்களுக்கு வெற்றி, அப்புறம் அது வழிபாட்டுக்குரிய ஸ்தலம் அப்படின்றத நம்ம அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் நேர்மையான தலைவரின் குணங்கள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் பார்க்குறோம். நேர்மையாக இருக்கணும், சரிங்களா, தர்மப்படி. அதுக்கப்புறம் வந்து அதிகாரத்தை பகிர்ந்து அளிக்கணும், நானே எல்லாத்தையும் அனுபவிக்கணும், நானே எல்லாத்தையும் ஆட்சி பண்ணணும் அப்படின்றது இல்லாமல் தர்மப்படி யார் யார் என்னென்ன அடையணுமோ அதை பிரித்து கொடுக்கறது, பொறுப்போடு இருக்கிறது, அந்த இடத்துக்கு அந்த தலைவர்ன்ற அந்த நிலைக்கு என்ன பொறுப்புகள் இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணுறது, நன்றி உணர்வோடு இருக்கிறது, சரிங்களா, செல்வாக்கு, இதெல்லாம் வந்து அதே மாதிரி பச்சாதாபம் அப்படின்றது என்னென்னா ரொம்ப ஒரு கேரிங், ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டிய இடத்துல அது வந்து கரெக்டாக கொடுக்கறது. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு தலைவர்கிட்ட இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ பிரபுபாதா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களும் என்ன பண்ணுறாங்க, கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸை நம்ம எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. பச்சாதாபம் அப்படின்றதுன்னா எல்லாம் இந்த பக்தி பண்ண தெரியாமல் பிறப்பிறப்பு சுழற்சியிலே இருக்கீங்களே, அதுலேருந்து வெளியில் வரணுமாச்சே, ஹியூமன் லைஃப் ரொம்ப ரேரு, அதனால் இந்த ஹியூமன் லைஃப்பில் எல்லாரும் பக்தி பண்ணணும் அப்படின்னு நம்ம மேலே உள்ள அங்கே இந்த கம்பேஷனில் என்ன பண்ணுறாங்க, அவங்க பண்ணியிருக்கலாம் இல்லையா, பக்தி கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ், ஓகே பக்தி பண்ணி பகவானை அடையணும், நான் பண்ணிவிட்டு நான் பகவானை அடைஞ்சிக்கிறேன் அப்படின்னு அவங்க யோசிச்சாங்களா? இல்லை. என்ன பண்ணாங்க அவங்க, நானும் பக்தி பண்ணி பகவானை அடையணும், எல்லாரும் பக்தி பண்ணி பகவானை அடையணும், அது பொது நலம் இல்லைங்களா, அந்த எல்லார் மேலேயும் உள்ள இந்த கம்பேஷன். ஸோ அதெல்லாம் நம்மளும் பார்க்க முடியுது, நேர்மையாக இருக்கிறது, அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு நல்ல உன்னத தலைவர்கள்ட்ட நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா திருதராஷ்டிரம் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு எம்பரர் அவங்க, ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க அவங்க, நான் மற்றும் எனது, என்னோட பிள்ளைங்க பாண்டுவோட பிள்ளைங்க அப்படின்றத பிரித்து பார்த்துருக்காங்க. அப்புறம் சந்தேகம், குருக்ஷேத்திரத்தில் போர் நடக்க போதே, அங்கே வந்து என் பிள்ளைங்க வெற்றி அடைவாங்களா, ஏன்னா அதர்மம் பண்ணுறாங்களே அப்படின்னும் அவங்களுக்கு ஒரு சந்தேகம், பயம்.
சரிங்களா? அதுவும் ஏற்படுது. பாரபட்சம் பார்க்கறது, சரிங்களா? இதெல்லாம் வந்து அவங்களோட ஒரு மனப்பான்மையை நம்ம பார்க்குறோம். ம். இதுதான் நம்ம வந்துட்டு லேர்ன் பண்ணுறது. அப்போ நமது முக்கிய மதிப்புகளை மற்றவர் மறுவரையறை செய்ய பகவத்கீதையை அனுமதிக்கவும். அதனால் நம்ம எப்பயுமே என்ன பண்ணால் நம்ம லைஃப்ல என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இதெல்லாம் நம்ம லேர்ன் பண்ணணும் அப்படின்னா நம்ம குணங்களை வந்து நம்ம வந்து சீர்திருத்தம். எல்லார்ட்டையுமே இந்த முக்குணங்களும் இருக்கும். ரஜகுணம், தமோகுணம், சாத்விக குணம் எல்லார்கிட்டயுமே இருக்கும். ஒருத்தவங்கள பார்த்து இவங்க ஃபுல்லாக சாத்விக குணம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருத்தவங்கள பார்த்து இவங்க ஃபுல்லாக தமோ குணம் அப்படின்னு சொல்லவே முடியாது. சரிங்களா? இப்போ துரியோதனனை எடுத்துக்கிட்டா கூட அவங்க வந்து பாண்டவர்கள் கிட்ட வந்து அதர்மம் பண்ணாலும் தன்னோட நண்பன் கிட்ட, தன்னோட மாமா கிட்ட, ஒய்ஃபு கிட்ட, குழந்தைங்க கிட்ட, சகோதரர்கள் கிட்ட, பேரண்ட்ஸ் கிட்ட எப்படி இருந்தாங்க அவங்க? நல்ல குணத்தோட தானே இருந்தாங்க. அப்போ 3 குணமுமே ஒருத்தவங்க கிட்ட இருக்கும். ஆனா எது மேலோங்கி இருக்கு அதிகமா அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அப்ப நம்ப அந்த ஒருவேளை ரஜகுணம், தமோகுணம் மேலோங்கி இருக்குன்னா, அத நம்ம சீர்படுத்தணும். நம்ம வந்து சாத்விக குணத்துக்கு நம்ம அத கொண்டு வரணும். ஸோ அதுக்கெல்லாம் நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னா, பகவானோட உபதேசங்கள். பகவத்கீதை. அதுவும் போனஃபைட் பரம்பராவிலேருந்து. அதுக்கு நமக்கு போனஃபைட் பரம்பரா. உண்மையான தலைவர் வேணும். அது சரியான முறையில நம்மளுக்கு கைடன்ஸ் குடுக்கறதுக்கு. சரிங்களா? ஸோ பகவத்கீதை ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா கிருஷ்ண பக்தின்றது வந்து ரிச்சுவல் கிடையாது. நான் வந்து இது வந்து எனக்கு ஒரு தேவர்கள் வழிபாடுலாம் பண்ணுவோம் இல்லையா? பொங்கல் தை மாசம் வந்துச்சுன்னா பொங்கல் செய்வோம் சூரியனுக்கு. அதுக்கப்புறம் அடுத்து தை மாசம் வர வரைக்கும் சூரியனுக்கு எந்த பூஜையும் கிடையாது. இல்லைங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதே மாரி ஒண்ணு ஒண்ணா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு ரிச்சுவல் ஆட்டம் பண்ணுவோம் நம்ப. ஆனா பகவத்கீதை, பகவான் பக்தி இதெல்லாம் எப்படின்னா, 24/7 பகவானுக்கு பண்றது. சரிங்களா? ஆ இது வந்து குணத்திலேருந்து ஆரம்பிக்கிறது. பார்ட் டைம் ஜாப் கிடையாது. குணத்திலேருந்து ஆரம்பிக்கிறது. ஏன்னா நல்ல குணத்திலேருந்து தான் நல்ல பக்தி வரும். ஸோ அதனால குணத்தை நம்ம என்ன பண்ணணும்னா சீர் பண்ணணும். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ப்ராப்பரான பானஃபைட் பரம்பரா, பிரபுபாதா, குரு, அதுக்கப்புறம் குணத்தை நம்ம சீர் பண்ணணும். அந்த வகையில் நம்ம பகவத்கீதை நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்றது. இப்ப பகவத்கீதை தர்மத்தை நிலைநிறுத்தணும் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் தான் அந்த தோட்டக்காரன். சரிங்களா? அ கிருஷ்ணா. வயல் தான் அந்த குருக்ஷேத்திரம். வயல்னா நிலம். அதுதான் அந்த குருட்சேத்திரம். அங்க என்ன பண்ண போறாங்க பகவான் இப்ப? அப்படின்னா, எப்பயுமே வயல்ல வந்து அந்த நெல் பயிரும் இருக்கும். அதே மாரி அது கூட வந்து இந்த தேவையில்லாத செடியும் இருக்கும். இல்லைங்களா? அப்ப அந்த தேவையற்ற அந்த களைகள என்ன பண்ணணும்? அகற்றுனா தான் இந்த நெல் பயிர் நல்லா வளரும். இல்லைங்களா? தழைச்சிருக்கும். அந்த மாரி இந்த தேவையில்லாத களைகள் தான் யார் அப்படின்னா, திருதராஷ்டிரோட பிள்ளைங்க. அதர்மம் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாரி நெல் பயிர்கள் அது யார் அப்படின்னா, பாண்டவர்கள். சரிங்களா? அவங்க தர்மப்படி நல்லபடியா ஆட்சி பண்ணணும். அதுக்கு தடங்கலா இருக்கிற கலைகள் யாரு? திருதராஷ்டிரோட பிள்ளைங்க. அவங்களெல்லாம் அகற்றி, பகவான் வந்து அ தர்ம பாண்டவர்கள தர்மப்படி ஆட்சி பண்ண வைக்க போறாங்க. சரிங்களா? அதுதான் நம்ப பார்க்கறது. இப்ப ஸ்லோகம் 2. ம். பவானி மாதாஜி படிங்க மாதாஜி. हरे कृष्ण। हरे संजय उवाच दृष्ट्वा तु पाण्डवानीकं व्यूढं दुर्योधनस्तदा आश्चर्यम् उपसङ्गम्य ராஜா வசனம் அப்ரவீத். சஞ்சயன் கூறினான், மன்னரே, பாண்டுவின் மகன்களால் அணிவகுக்கப்பட்ட படையை பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதனன் தன் ஆச்சாரியரை அணுகி பின்வருமாறு கூறினான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். ஓகே. இப்ப அ ச திருதராஷ்டிரர் கொஸ்டின் கேட்டாங்க. குருஷேத்திரத்துல என்ன நடக்குதுன்ட்டு. அதுக்கப்புறம் இப்ப என்ன பண்றாங்க, சஞ்சயன் வந்து அங்க என்ன நடக்குது அப்படின்றத திருதராஷ்டிரருக்கு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும் இல்லையா? திருதராஷ்டிரருக்கு பார்வை கிடையாது. அதனால சஞ்சயனுக்கு வேதவியாசர் அந்த ஞான திருஷ்டிய குடுக்குறாங்க. அதனால அங்க என்ன நடக்குது குருக்ஷேத்திரத்துலன்றத அரண்மனையிலேருந்து திருதராஷ்டிரருக்கு அவங்க லைவ் டெலிகாஸ்ட்ல சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சஞ்சயன் வந்து அங்கே துரியோதனன் என்ன பண்ணுறாங்க, அவங்க யார்கிட்ட பேசுகிறாங்க, எல்லா விஷயத்தையும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, திருதராஷ்டிரருக்கு சொல்கிறாங்க. ம் அப்போ துரியோதனன் அங்கே இருக்காங்க. அவங்க வந்து
எல்லாத்தையும் பார்க்குறாங்க. எப்பயுமே சண்டை நடக்குதுன்னா, இந்த சைடு உள்ளவங்களும் சரி, அந்த சைடு உள்ளவங்களும் சரி. அடுத்து தன்னோட படை எப்படி இருக்குது, பலம் எப்படி இருக்குது, அடுத்தவங்களோட படை ஆப்போசிட் சைடில் உள்ளவங்களோட அவங்களோட பலம் எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணுவாங்க போர் பண்ணுறதுக்கு முன்னாடி. அந்த மாதிரி இப்போ வந்து துரியோதனன் அனலைஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குரு கிட்ட போயிட்டு ராஜதந்திரத்தோடு பேசுகிறாங்க. சரிங்களா? அப்போ என்ன பேசுகிறாங்க அப்படின்றத நம்ம அடுத்த ஸ்லோகத்தில் பார்க்கலாம். இது மாதிரி தான் நமக்கு வாழ்க்கையில் என்ன இருக்கும் அப்படின்னா, சில எதிர்மறையானவர்களால் சூழ்ந்திருக்கிறோம் நிறையா நெகட்டிவ். நம்ம பாசிட்டிவாக இருப்போம், நம்ம அப்படி தப்பி தவிர கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் வந்து பக்தி பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ வந்து யாராவது நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா, எதுக்கு இந்த வயசுலேயே போய் பக்தி பண்ணுறீங்க, இதெல்லாம் உண்மைன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நம்மளை என்ன பண்ணுவாங்க, நம்ம டிஸ்ட்ராக்ட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எதிர்மறையோடு இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்கள்னால நம்ம பாதிக்கப்படாமல் நம்மளை என்ன பண்ணணும், நம்ம கரெக்டாக நம்மளை சேஃப்கார்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? நம்ம வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும், ரொம்ப டிட்டர்மினண்ட்டாக இருக்கணும். நம்ம என்ன வாழ்க்கையில் நமக்கு எது தேவை, நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது. யார் என்ன சொன்னாலும் நம்மளோட ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்கணும். அர்ஜுனனுக்கு குறியோட கண்ணு மட்டும் தெரிஞ்ச மாதிரி. சரிங்களா? பகவத்கீதை தான் நம்மளோட ஃபோக்கஸ். அடுத்தது 1.3 ஸ்லோகம் மாதாஜி. தீபா மாதாஜி படிக்கிறீங்களா? தனலட்சுமி மாதாஜி படிங்க மாதாஜி. தனலட்சுமி மாதாஜி. ஓகே மாதாஜி. பஷ்யதாம் பாண்டு புத்ராணாம் ஆச்சாரிய மகதீம் சமூம் வியூடம் த்ருபத புத்ரேன தவ சிஷ்யேன தீமதே. என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே குரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ ஆசிரியர்கிட்ட துரோணாச்சாரியர்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? நீங்கள் பாருங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்ட்டு. உங்களையே அழிக்கிறதுக்குன்னு பிறந்த துருபதனோட பிள்ளை திருஷ்டத்யுமன் உங்களை அழிக்கிறதுக்குன்னே வந்து அவங்கள வந்து நெருப்புலேருந்து யாகத்துலேருந்து கொண்டு வந்தாங்க. அதுவும் திருஷ்டத்யுமனுக்கும் இது துருபதனுக்கும் உங்களுக்கும் வேற என்னென்னா, முன்னாடி பகையெல்லாம் வேற இருந்தது. அப்படி இருந்தும் இதெல்லாம் தெரிஞ்சும் நீங்கள் அவங்களுக்கு என்ன பண்ணீங்க, போர்க்கலையெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க. இப்போ என்ன ஆச்சு, அந்த திருஷ்டத்யுமன்னால இப்போ பாண்டவர்களோட சேனை வந்து எப்படி ரொம்ப அழகாக வந்து புத்திசாலித்தனமாக அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பாருங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே துரோணாச்சாரியார்கிட்ட துருபதனுக்கு இருந்த அந்த ஒரு பகைமையும் ஞாபகப்படுத்தி அவங்க ஏற்கனவே அந்த கலைகள்லாம் அழிக்கிறதுக்கு, தன்னை அழிக்கிறதுக்குன்னு, அதுதான் அந்த காலத்தில். சரிங்களா? ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. தன்னை அழிக்கிறதுக்குன்னு பிறந்த பிள்ளைக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் அனைத்து கலைகளையும் சொல்லி கொடுக்குறாங்க இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க, இப்போ பாருங்கள் அதுவே நமக்கு என்ன ஆயிடுச்சு, பாதகமாயிடுச்சு அப்படின்றத அவங்களுக்கு ராஜதந்திரத்தோட ஞாபகப்படுத்தி, இனிமேலாவது ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம இருக்கணும், நம்ம இது அணிக்கு என்ன முக்கியமோ என்ன தேவையோ அதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றத அவங்களுக்கு இன்டைரக்டாக சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? தனது படையை பற்றிய பெருமையாகவும் பேசிக்கொள்வது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ரஜோகுணத்தில் உள்ளவங்க தன்னை ரொம்ப பெருமையாக பேசிப்பாங்க. இந்த சாத்விக குணத்தில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா, மற்றவங்கள தான் ப்ரைஸ் பண்ணுவாங்க. தான் வந்து இன்னும் என்னென்னலாம் நல்லது செஞ்சுக்கணும், திருத்திக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட பாயிண்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த ரஜோகுணத்தில் உள்ளவங்க தற்பெருமை ரொம்ப அதிகமாக இருக்கும் அவங்ககிட்ட. சரிங்களா? அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்க நல்லா அமைச்சிருக்காங்க படையெல்லாம் அப்படின்ற சொல்லிட்டு, நம்மளும் ஒன்றும் சலிச்சவங்க கிடையாது, நம்மக்கிட்டேயும் வந்து பீஷ்மர் இருக்காங்க, துரோணாச்சாரியர் நீங்கள் இருக்கீங்க, அப்புறம் வந்து கர்ணன் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தன்னை பெருமையாக பேசிக்கிறாங்க அப்படின்றதையும், அப்புறம் நேர்மையானவங்கள சந்தேகப்படுறது. சரிங்களா? இந்த குணங்கள்லாம் வந்து துரியோதனன் மனநிலையாக பார்க்குறோம். ஏற்கனவே திருதராஷ்டிரோட மனநிலை என்னன்னு பார்த்துட்டோம். ரொம்ப பயப்படுறது, அதுக்கப்புறம் வந்து பாரபட்சம் காமிக்கிறது, இதெல்லாம் பார்த்தோம். இப்போ துரியோதனன் மனநிலை எப்படின்னா, அந்த ரஜோகுணத்தின் அடையாளத்தோட தன்னை ரொம்ப பெருமை பேசிக்கிறதும், நல்லவங்களெல்லாம் சந்தேகப்படுறது, ஃபால்ட் ஃபைண்டிங் சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு நிலையும் அவங்ககிட்ட இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் என்ன ஆகிடும்னா நமக்கு வாழ்க்கையில் துன்பத்தை தரும். அதுதான் நம்ம வந்து அன்பிற்குரியவங்க நம்ம மேலே உண்மையாக அன்போடு இருப்பாங்க, ஆனால் நம்ம சந்தேகப்பட்டு என்ன ஆகிடும், அந்த உறவை நம்ம சீர்குலைச்சிருவோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மக்கிட்ட இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்றது. இதுக்கப்புறம் இந்த ஸ்லோகங்கள் என்ன அப்படின்னா, இவங்க சைட்லாம் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்க சைட்லாம் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத தான் வந்து இங்கே வந்து துரியோதனன் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதாவது என்னென்ன யார் யார் அரசர்கள்லாம் பாண்டவர்கள் சைடில் இருக்காங்க, அதே மாதிரி இவங்க சைடில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து 11 ஸ்லோகங்கள் வரைக்கும் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பேர்கள் தான் இருக்கும். அடுத்தது ஸ்லோகம் மாதாஜி. காந்திமதி மாதாஜி படிங்க. 1.12 ஸ்லோகம் மாதாஜி. 12th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. இதோ மாதாஜி ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்காங்க, வாசிங்க மாதாஜி. ஓகேங்க. ஓகேங்க.
தஸ்ய சஞ்சயன் ஹர்ஷம் குருவிருத்தக பிராமகः சிம்ஹ நாதம் வினத்யோச்சைஹ சங்கம் தத்மௌ பிரதாபவான். பின்னர் குரு வம்சத்தின் மாபெரும் வீரரும் பாட்டனாருமான பீஷ்மர் தனது சங்கை சிங்க அர்ஜுனன் போன்று உரக்க ஊதி துரியோதனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சார் இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ எல்லாம் அந்த அனலைஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க. இவங்க சைடில் என்னென்ன அரசர்கள்லாம் இருக்காங்க, அவங்களாம் எவ்வளோ பெருமை வாய்ந்தவங்க அப்படின்னு, பாண்டவர்கள் சைட்லையும் சரி கௌரவர்கள் சைட்லையும் சரி. இப்போ இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும்போது இப்போ எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா, திருதராஷ்டிரர் கொஷின் கேட்டிருக்காங்க, சஞ்சய் நாங்கள் என்ன நடக்குது, துரியோதனன் என்ன யாருக்கிட்ட என்னெல்லாம் பேசுனாங்க அதெல்லாம் அப்படிங்க சொல்லிட்டு இருக்காங்களா. இப்போ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிற சமயத்தில் பீஷ்மர் என்ன பண்ணுறாங்க, குரு வம்சத்தோட தலைவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னோட சங்கை எடுத்து அவங்க வந்து முழங்குறாங்க. சரிங்களா. துரியோதனுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா துரியோதனுக்கு அதான ரொம்ப நாள் ஆசை, எப்படியாவது போர்க்களத்தில் பாண்டவர்களை பார்க்கணும், அவங்கள வந்து நம்ம வந்து வெற்றி அடையணும், நம்ம ராஜ்யத்தெல்லாம் ஆளணும், அவங்கள ஒன்றும் இல்லாமல் பண்ணிடணும். இதுதான் அவங்களோட ரொம்ப நாள் ஆசை. ஆசைன்றதை விட பேராசை அப்படின்னே சொல்லலாம் இல்லைங்களா. ஸோ அவங்களுக்கு மகிழ்ச்சி, அந்த போகிறத நாங்கள் இவ்வளோ நாள் எதிர்பார்த்தாங்க. அந்த வகையில் துரியோதனுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கறதுக்காக தன்னோட சங்கை எடுத்து பீஷ்மர் வந்து முழங்குறாங்க அப்படின்ற நம்ம பார்க்குறோம். சரிங்களா. அப்போ உட்பார்வை என்ன அப்படின்னா, துரியோதனிடம் உள்ள பரிவினால், இவ்வளோ நாள் அந்த போர் தானே வேணும் வேணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க இல்லையா. ஸோ சரி, ஆசைப்பட்டது நடந்து இதாகட்டும், அவங்களும் சந்தோஷப்படட்டும் அப்படின்ற ஒரு நிலையில். அப்புறம் துரியோதனன் பயந்த உள்ளத்திற்கு ஆறுதல் அளிக்க, ஏன்னா ரொம்ப ஆன்சைட்டி, இந்த போரில் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, நம்ம வெற்றி பெறுவோமோ அவங்க வெற்றி பெறுவாங்களோ, நம்ம என்னென்னலாம் யுத்தியெல்லாம் கையாளணும் இப்படின்னு ஆன்சைட்டியோடையே இருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த வகையில் போர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு, என்ன ஓகே நடக்கிறது நடக்க போகுது தெரிய போகுது அப்படின்னு. ஸோ அந்த வகையில் ஆறுதல். அப்புறம் சிங்கம் போன்ற அவரது நிலையை நிலைநாட்ட பீஷ்மர். சரிங்களா. அவங்க யார், மகாஜனில் ஒருத்தவங்க, அது பகவானோட கிரேட் டிவோட்டி அவங்க. சரிங்களா. அதுவும் குரு வம்சத்தோட மூத்தவங்க. அவங்க தன்னோட நிலையை நிலைநிறுத்துறதுக்கு எப்பயுமே பெரியவங்கள வேல்யூ பண்ணணும். அதான் நம்மளும் லேர்ன் பண்ணுறோம் அதில் லெசன். வீட்டில் யாரும் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வேல்யூ பண்ணணும். போரில் விட்டு கொடுக்க போவதில்லை என்று உணர்த்த, கடமைக்காக. இப்போ அஸ்தினாபுரத்தின் பக்கம்தான் அவங்க இருக்காங்க, ஆனால் கடமைக்காக இருக்காங்க. ஆத்மார்த்தமா ஆசையோட அன்போட துரியோதனுக்கு சப்போர்ட் பண்ணாங்களான்னா இல்லை, வேற ஆப்ஷன் இல்லை, என்னோட கடமை அஸ்தினாபுரத்தை பாதுகாக்கிறதுக்கு, அந்த வகையில் நான் வந்து போர் பண்ணுறேன், என்னோட கடமையாக பண்ணுறேன் அப்படின்றத உணர்த்துறதுக்காக. இன்னொன்று என்னென்னா, முக்கியமாக இன்னொரு விஷயம், மறைமுகமாக துரியோதனா உனக்கு வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றத உணர்த்துறதுக்கு. சரிங்களா. இது துரியோதனுக்கு உணரவே இல்லை கடைசி வரைக்கும். ஏன்னா பகவான் யார் பக்கம் இருக்காங்க, பாண்டவர்கள் பக்கம். தர்மம் யார் பக்கம் இருக்கு, பாண்டவர்கள் பக்கம். பகவானாலும் தர்மம்னாலும் பகவானே தர்மத்தோட ரூபம்தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீ ஆப்போசிட் சைடில் இருக்க, உனக்கு வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றத உணர்த்துறதுக்காகவும் சங்குகளை முழங்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். பத்மா மாதாஜி 13 ஸ்லோகம் வாசிக்கணும். ஜெயஸ்ரீ மாதாஜி வாசிக்கிறீங்களா? குமார் பிரபுஜி, குமுதா ரவி மாதாஜி வாசிக்கிறேன் பிரபு. வாசி. தத சங்காஷ பேர்யஷ்ச வனவாகன கோமுக ஷகசைஸ்வாப் யகன்யந்த ஷா சப்தஸ்து முலே முலோ பவத். அதன் பின் சங்குகள், மத்தளங்கள், முரசுகள், கொம்புகள், தாரைகள் என அனைத்தும் ஒரே சமயத்தில் முழங்க அப்பேரொளி மிகவும் பயங்கரமாக இருந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். யாரும் அட்டெண்டன்ஸ் இன்னும் மார்க் பண்ணலைன்னா மார்க் பண்ணிடுங்க. உங்களோட நம்பர் வந்து சேட்ல கொடுத்துருங்க. ஃபார்ம் கொடுத்துருக்காங்களா மாதாஜி? ஆமா மாதாஜி, போஸ்ட் பண்ணியாச்சு மாதாஜி. ஓகே. ஃபார்ம்ல நீங்க உங்களோட இது அட்டெண்டன்ஸை மார்க் பண்ணிடுங்க. சரியா, மறந்துடக்கூடாது, அதுக்காக தான் ஞாபகப்படுத்துறேன். ஹரே கிருஷ்ணா. இப்போ 13 ஸ்லோகத்துங்களை என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சங்குகள், மத்தளங்கள், போர் நடக்க போகுது இல்லைங்களா. இப்போ என்ன ஒரு போர் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய வாத்தியங்கள்லாம் வாசிப்பாங்க. சரிங்களா. சங்குகள் முழங்கிறது, அதுக்கப்புறம் வந்து மத்தளங்கள், முரசுகள், கொம்புகள், தாரைகள், இதெல்லாம் வாத்தியங்கள். சரிங்களா. எல்லாம் ஒரே சமயத்தில் நல்லா அப்படியே வாசிக்கும் போது என்ன ஆகுதுன்னா பெரிய வார் இது. சரிங்களா. நிறைய பேர் பங்கெடுத்த ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு வார்னு வச்சுக்கோங்க போர். அதுல எல்லாரும் வாசிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சப்தம் வந்து ஆகாசத்தையும் பிளக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. 14th ஸ்லோகம் மாதாஜி. மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
Hare Krishna, Mataji. Pranams. ददस्वेदैर् हयर् युक्ते महदि स्यन्द्यने स्थितौ माधव पाण्डव शैवदि दिव्यौ शङ्कौ பரதத் மது மறுதரப்பில் வெள்ளை குதிரைகள் பூட்டிய மிகச் சிறந்த ரதத்தின் அமர்ந்திருந்த பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்களது தெய்வீக சங்குகளை முழங்கினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் சிரமம் தான் இது வாசிக்கிறது, கலர்ல மர்ஜ் ஆயிருக்கும், அதனால அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த சைடு பீஷ்மர் சங்குகள் முழங்கினாங்களா, இந்த சைடு என்ன ஆகுது அப்படின்னா மறுதரப்புல வெள்ளை குதிரைகள் பூட்டிய, சரிங்களா, அந்த தேர் வந்து ரதம் வந்து அக்னி தேவர் கொடுத்த தேர். அர்ஜுனனுக்கு பரிசா. அர்ஜுனன் வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணி எல்லார்ட்டையும் அன்பை சம்பாரிச்சு நிறைய gift எல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க, சரிங்களா. அவங்கள எல்லாருக்கும் பிடிக்கும், ஏன்னா கிருஷ்ணாவோட டிவோட்டினால எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா அந்த அளவு அவங்கள்ட்ட அந்த குணம் இருக்கும். குணத்திலிருந்து வரது தான் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ், கிருஷ்ண பக்தி. ஸோ அதனால் அவங்க வந்து நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருப்பாங்க, gift எல்லாம். அதில் இந்த அர்ஜுனனுக்கு கிடைச்ச இந்த தேர் அப்படின்றது வந்து அக்னி தேவர் பரிசளித்தது, வெள்ளை குதிரைகள் பூட்டப்பட்டது, சரிங்களா. அதில் வந்து கிருஷ்ணர் அர்ஜுனர் என்ன பண்ணுறாங்க, தங்களோட சங்குகளை முழங்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்போ மூத்தவர்களின் ஆசீர்வாதங்கள் என்ற வினையூக்கமானது உப்பு போல் முக்கியமானது. நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன வச்சுருக்கோமோ இல்லையோ, நமக்குமே சரி, சரிங்களா, அசட்லாம் மணியாக இருக்கட்டும், வேறு எந்த விஷயமா இருக்கட்டும், அதெல்லாம் டெம்பரரி. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நம்ம குழந்தைங்களுக்கும் சரி நமக்கும் சரி, அந்த பெரியவங்களோட ஆசீர்வாதம்ன்றது இருக்கு இல்லையா, அது ரொம்ப உயர்ந்தது. யாராலையும் அடிச்சுட்டு போக முடியாது, அழிக்க முடியாது, சரிங்களா. எப்பயுமே நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம பிள்ளைங்களை இதெல்லாம் முன்னாடி காலத்தில் இருந்தது, பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அவங்களுக்கு வந்துட்டு அவங்ககிட்ட ரொம்ப ஒபீடியண்ட்டாக இருக்கிறது, இதெல்லாம். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா. அந்த வகையில் அது இங்கே என்ன சொல்கிறாங்க, உப்பு போல் முக்கியமானதுன்னு. ஒரு முன்னேற்றத்தை அதிவேகமாக உறுதிப்படுத்தப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், சரிங்களா. பெரியவங்க கிட்ட ஹம்பிளாக இருக்கிறது, அவங்ககிட்ட ரொம்ப மரியாதையோட அன்போடு இருக்கிறது, ஆசீர்வாதங்களை வாங்கிக்கிறது. அந்த வகையில் அர்ஜுனன் யார் கூடயே இருக்காங்க, பகவான் கூடயே இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். பகவான் கிருஷ்ணனுடைய இருப்பு மட்டுமே எல்லா மங்களங்களையும் அள்ளித்தரும். பகவான் நம்ம கூட இருந்தாலே அமங்கலம்ன்றதுக்கு இடமே இல்லை, அந்த வார்த்தைக்கே இடம் இல்லை, சரிங்களா. இதை நம்ம நல்ல மனசில் பதிய வச்சுக்கலாம். எந்த டிவோட்டியுமே அழிஞ்சு போனாங்கன்னே நம்ம பார்க்கவே முடியாது. சிரமப்பட்டாலும் அவங்கள பகவான் என்ன பண்ணுவாங்க, நல்லபடியாக பாதுகாத்துப்பாங்க, சரிங்களா. பகவானோட அது பகவானோட பொறுப்பு. அவங்க அதை வந்துட்டு என்ன பண்ணணும், அவங்க டிவோட்டிஸை பாதுகாக்கிறதுன்ற அவங்களோட கடமை. அதனால் அது அவங்க ரொம்ப பரிபூர்ணமாக அதை அவங்க பண்ணுவாங்க. ஏன் அதை வந்து ஃபர்ஸ்ட்லேயே வந்துட்டு ஏன் வந்து டிவோட்டிஸை கஷ்டப்படுறாங்கன்னா, நான் முன்னாடி சொன்னது தான். 2 விஷயம் நமக்கு உணர்த்துறதுக்கு. ஒரு டிவோட்டி அப்படின்னாலே எப்படி இருக்கணும்னா, எந்நேரத்துலையும் பக்தியிலையோ நம்பிக்கையிலையோ நம்ம வந்து கீழே வந்துடக்கூடாது, சிரமம் வரும்போது. அதே மாதிரி இன்னொன்று, சிரமத்துலேயும் நம்ம தர்மத்தை பாதுகாக்கணும். இதுதான் ஒரு டிவோட்டியோட அடையாளம். அதை நமக்கு உணர்த்துறதுக்காக தான் டிவோட்டிஸ்க்கு கஷ்டமே தவிர மற்றபடி வேறு எந்த ரீசனும் கிடையாது. அந்த வகையில் பகவான் எப்படி டிவோட்டிஸை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம், இல்லைங்களா. அப்போ பகவான் நம்ம கூட இருக்காங்க அப்படின்னாலே நம்மளுக்கு அனைத்து மங்களம். அவரை சார்ந்த அனைத்துமே திவ்யமானவை, பகவானை சார்ந்தது எல்லாமே திவ்யமானது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ வெற்றியின் அறிகுறிகளாக என்ன பார்க்குறோம்னா, தெய்வீக சங்கு, பகவானோட சங்கு, சரிங்களா. இதெல்லாம் கிருஷ்ணன் இறுதி இருப்பு வெற்றியை உறுதிப்படுத்துகிறது. அர்ஜுனன் கொடியில் ஹனுமான் இருக்காங்க, கபித் வஜான்னு சொல்லுவாங்க அந்த கொடியோட பேர், சரிங்களா. ஹனுமான் இருக்கிற இடத்துலலாம் வெற்றி பலம், அதான் இல்லையா. ஹனுமானாலே வெற்றி பலம் தானே. ஸோ அதனால் ஹனுமானும் இவங்களுக்கு கூட தான் இருக்காங்க. அதுமாதிரி மகாலட்சுமி அம்மா இருந்தாலே அந்த இடத்துல மங்களகரம் தானே. மகாலட்சுமினாலே அப்புலன்ஸ். ஸோ பகவான் எங்கே இருக்காங்களோ அங்கே தானே மகாலட்சுமி அம்மாவும் இருப்பாங்க. அது அப்புறம் அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட அக்னி தேர், அக்னி தேவர் கொடுத்த தேர், அதுவும் வந்து போர் நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு தான் வெற்றி அப்படின்றதுக்கான அறிகுறிகள்ன்றதை நம்ம பார்க்குறோம். 15th ஸ்லோகம். மாதாஜி, ஒரே ஒரு டவுட், இந்த முன்னாடி ஸ்லைட்ல இந்த 2ன்னு காமிச்சிருக்காங்களே, அது என்ன மீனிங்? வெற்றி, வி ஃபார் விக்ட்ரி. விக்ட்ரி. ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 15 மாதாஜி, லட்சுமி ஸ்ரீதரன் மாதாஜி, அடுத்தது லதா சந்திரன் மாதாஜி, லதா முத்துக்குமார். இப்போ லதா சந்திரன் மாதாஜி இல்ல லதா முத்துக்குமார் மாதாஜி படிங்க. லட்சுமி மாதாஜியை படிங்க மாதாஜி. படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா.
ஸ்லோகமும் பெருசாக்குறேன், வேற ஒண்ணும் சிரமமா இருக்குன்னா இது வாசிச்சு கொடுங்க, இல்ல. டிரான்ஸ்லேஷன். இல்ல டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிங்க அவ்வளவுதான். தமிழ் டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிங்க. நான் ஸ்லோகம் படிக்கட்டுமா பாஞ்சஜன்யம் மாதாஜி? ரிஷிகேஷ மாதாஜி கொஞ்சம் ரிஷிகேஷ வெயிட் மாதாஜி, நம்ம எல்லாருமே அட்லீஸ்ட் ஒன் டைமாவது ஒரு ஸ்லோகம் வாசிக்கிட்டோம். நீங்க ஏற்கனவே வாசிச்சிட்டீங்க. லட்சுமி மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறேன். பாஞ்சஜன்யம் கிட்ட ரிஷிகேஷோ தேவதத்தம் தனுஞ்சயः பௌண்ட்ரம் தத்தௌ மகாஷ்டங்கம் பீமகர்மா விருத்தோதக. பகவான் கிருஷ்ணர் பாஞ்சஜன்யம் என்னும் தனது சங்கு முழங்கினார். அது அந்த அர்ஜுனன் தேவதத்தம் என்னும் சங்கையும் பொருந்தீனி காணும் வீர தீர சாகசங்களை புரிபவனுமான பீமன் பௌண்ட்ரம் என்னும் அச்சமூட்டும் சங்கையும் முழங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து பகவானோட இப்ப அந்த சைடு பீஷ்மர் சங்கு முழங்கிட்டாங்க. இப்ப பகவான் பாண்டவர்கள் சைடுல, சரிங்களா? அப்ப பகவானோட சங்கோட பேர் வந்து பாஞ்சஜன்யம். நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். பகவான் கையில இருக்கிற சங்கு, பெருமாளோட கையில இருக்கிற சங்கோட பேரு பாஞ்சஜன்யம். ஏன்னா சங்கு சக்கர கதாதாரி தானே, விஷ்ணு ரூபத்துல. இப்போ பாஞ்சஜன்யம். அர்ஜுனனோடது வந்து தேவதத்தம். அது மாதிரி பீமன் வந்து பௌண்ட்ரம். இந்த மாதிரி சங்குகள்லாம் அவங்க வச்சுருக்காங்க. எல்லாருமே இப்போ நம்மளாம் வச்சுருக்கோம்ல, நம்மளுக்குன்னு ஒரு மொபைல், லேப்டாப்பு, சைக்கிளு, ஸ்கூட்டரு, காரு, அப்படி நம்மளுக்குன்னு ஒரு வீடு, எல்லாத்துக்கும் ஒன்று நம்மளோட அப்படி ஒரு அசட்டுன்னு வச்சுருக்கோம்ல. அது மாதிரி இது சத்திரியர்கள் அப்படின்னா அவங்க வந்து இந்த மாதிரி தனக்குன்னு ஒரு சங்கு, தனக்குன்னு ஒரு ஆயுதம், பீமன்னா கதை, அர்ஜுனன்னா அம்பு, வில்லு, அந்த மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம பார்க்குறது பகவானோட சங்கோட பேர் பாஞ்சஜன்யம், அர்ஜுனனோட சங்க பேர் தேவதத்தம், பீமன் வந்து பௌண்ட்ரம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம், சரிங்களா? இதில் வந்து நம்ம இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்குறோம். ரிஷிகேஷா அப்படின்றது என்ன நம்ம இங்கே பார்க்குறோம் இல்லையா ஸ்லோகத்தில். அதுக்கு அர்த்தம் பகவானுக்கு அன்லிமிட்டெட் பேர். பகவான்னாலே அன்லிமிட்டெட் தான், சரிங்களா? அவங்களோட நாமம், ரூபம், குணம், லீலைகள் எல்லாமே ஒரு கட்டுக்குள்ளே இருக்காது. பகவானாலே அன்லிமிட்டெட். ஸோ அந்த வகையில் அவங்களோட நாமத்தில் ரிஷிகேஷான்றது ஒரு பேர். அந்த பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா புலன்களின் அதிபதி அப்படின்றது, சரிங்களா? ஸோ புலன்கள், எல்லாரோட புலன்களுக்கும் பகவான் தான் அதிபதி. அப்போ நம்ம யாரோட புலன்களை தான் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னா பகவானோட புலன்களை தான் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட புலன்களும் சாட்டிஸ்ஃபை ஆகிடும். இதை இன்னும் இன்டெப்த்து நம்ம நிறையா படிப்போம், சரிங்களா? செடியோட வேருக்கு தண்ணி ஊற்றுனா, மரத்தோட வேருக்கு தண்ணி ஊற்றுனா மரமே ஷேப் இல்லையா? அந்த மாதிரி பகவானை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணாலே நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷனும் அதிலே வந்துடும். அதெல்லாம் நம்மளுக்கு ரியலைசேஷனில் நல்லபடியாக புரிதல் வரும். இப்போதைக்கு அதை வந்து தியரிட்டிக்கலாக எடுத்துப்போம், சரிங்களா? நமது புலன்களை கிருஷ்ணன் திருப்திக்காக அவரது சேவையில் ஈடுபடுத்த வேண்டும், சரிங்களா? இப்போ நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா கூட நம்மளோட புலன் திருப்திக்காக இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும், பகவானோட திருப்திக்காக அப்படின்றத நம்ம பார்க்கணும். டைம் ஆயிட்டதுனால நான் அப்படியே டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிச்சிடுறேன். ஹரே கிருஷ்ணா. குந்தின் புதல்வரான மன்னர் யுதிஷ்டர், அப்புறம் இவங்களோட சங்குகள்லாம் என்ன அப்படின்றது இந்த ஸ்லைடில் நம்ம பார்த்துடலாம். பகவான் பாஞ்சஜன்யம், அர்ஜுனன் தேவதத்தம், யுதிஷ்டர் அனந்த விஜயம், பீமந்து பௌண்ட்ரம், நகுலந்து சகோஷம், சகாதேவந்து மணிபுஷ்பகம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ இவங்க எல்லாரும் இவங்களோட சங்குகளை எடுத்து நல்ல முழங்குறாங்க. அப்போ என்ன ஆகுது, திருதராஷ்டிரோட பிள்ளைங்களோட இதயம் வந்து சிதறி போகுது, நொறுங்கி போகுது, சரிங்களா? நம்ம வாழ்க்கையில் தப்பு பண்ணோம் அப்படின்னா நமக்கு பயம் வரும். தப்பு பண்ணல அப்படின்னா பயம் வராது. இப்போ கிட்ஸ் கிளாஸ் எடுக்கும்போது இதான் சொல்லுவோம், ஹோம்ஒர்க் எழுதிட்டு வரணும்னு மிஸ்ஸு சொல்லிடுறாங்க. ஹோம்ஒர்க் எழுதி எடுத்துகிட்டு போகும்போது எப்படி இருப்போம், ரொம்ப தைரியமாக போவோம். ஃபஸ்ட்டு போய் நம்ம நோட்டை வைப்போம் இல்லையா, மிஸ்ஸு பார்க்கணும் அப்படின்ட்டு. அதே ஹோம்ஒர்க் எழுதிட்டு போகலன்னு எப்படி இருக்கும், பயமாக இருக்கும். ஐயோ எங்கே கண்டுபிடிச்சிருவாங்களோ, நீ ஹோம்ஒர்க்கு கேட்காம இருந்தால் பரவாயில்லையே அப்படின்லாம் நம்ம யோசிப்போம் இல்லையா ஸ்கூல் நல்ல. ஸோ அது பயம்ன்றது எப்போ வரும், தப்பு பண்ணும்போது தான் வரும், இல்லைன்னா பயம் வராது நமக்கு. அப்போ இங்கே இந்த சங்குகள் நாதங்கள்லாம் கேட்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, திருதராஷ்டிரோட பிள்ளைங்கள்லாம் அதர்மம் பண்ணியிருக்காங்களா, அதனால் அவங்களுக்கு வந்து பயம் நொறுங்கி போகுது அவங்களோட இதயம்லாம் சங்கநாதம் கேட்கும்போது. அந்த காலத்தில் வந்துட்டு இப்போ சங்குக்கெல்லாம் கூட பேர் இருக்குது பாருங்கள், பாஞ்சஜன்யம், தேவதத்தம், பௌண்ட்ரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த காலத்தில் மனிதர்களுக்கு என்னென்னா எண்கள் தான் கொடுக்குறாங்க. நம்ம இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னா
டோக்கன் நம்பர் கொடுத்துருவாங்க. உங்களோட நம்பர் வந்து 15 நாங்கள் கூப்பிடும்போது வாங்க அப்படின்னு. அது மாதிரி இப்போ ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் பின்னாடி ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க இல்லையா? ஆனால் ஹியூமன் லைஃப் அப்படின்றது எவ்வளோ உயர்ந்தது இல்லைங்களா? ஆனால் ஹியூமனுக்கே இந்த காலத்தில் கலியுகத்தில் என்ன ஆயிடுது, நம்பர் தான் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த காலத்தில் எல்லாத்தையுமே அவங்க வேல்யூ பண்ணாங்க. அதனால தான் எல்லாத்துக்குமே இப்போ அர்ஜுனோட வில்லு அது காண்டீபம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அஸ்திரத்துக்கெல்லாம் கூட பேர் இருக்கு. அதுதான் அப்போ அதுதான் அது வேல்யூ பண்ணுறது. சரிங்களா? அடுத்தது வந்து இந்த ஸ்லோகமும் நம்ம பார்த்துடலாம். பல்வேறு சங்க ஒலிகளின் முழக்கங்கள் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷன் மகன்களுடைய இதயம் சிதறி போயின அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க இல்லையா? தப்பு பண்ணும்போது பயம் வரும். கிருஷ்ணரிடம் சரணடைந்த ஒருவருக்கு மிகப்பெரிய ஆபத்திலும் பயப்படுவதற்கு எதுவும் இல்லை. பிரகலாத் மகாராஜர் எவ்வளவோ சிரமப்படுத்தினாங்க. மலை உச்சியிலேருந்து தள்ளினாங்க, எண்ணெயில் கொதிக்கிற எண்ணெயில் போடணும்னு ட்ரை பண்ணாங்க, எரிய வைக்கணும்னு நினச்சாங்க, இல்லை நெருப்பில் போட்டு. ஆனால் பயந்தாங்களா எந்த இடத்துலையாவது? இல்லை. நம்பிக்கை குறைஞ்சதா? இல்லை. இல்லைங்களா? பக்தியில் ஏதாவது குறை இருந்ததா? இல்லை. அதுதான் கிருஷ்ணாவோட டிவோட்டியோட அடையாளம். சரிங்களா? எந்த இடத்துலையும் பயப்பட மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா ராகே கிருஷ்ணா மாரேக்கே, மாரே கிருஷ்ணா ராகேக்கே அப்படின்றது தான் அதோட அர்த்தம். பகவான் ஒருத்தவங்களை அழிக்கணும்னு நினைச்சா அவங்கள யாராலையும் காப்பாற்ற முடியாது. பகவான் ஒருத்தவங்களை காப்பாற்றணும்னு நினைச்சா அவங்கள யாராலையும் அழிக்க முடியாது. பிரகலாதரை ஹிரண்யகசிபு அழிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, ஆனால் முடிஞ்சுதா? முடியல. ஹிரண்யகசிபுவை காப்பாற்ற முடிஞ்சுதா யாராலையும்? இல்லை இல்லையா? அது மாதிரி எப்போ பகவான் காப்பாற்றணும்னு நினச்சாலும் அவங்கள யாராலையும் அழிக்க முடியாது. அதே மாதிரி யாரையும் பகவான் அழிக்கணும்னு நினச்சா அவங்கள யாராலையும் காப்பாற்ற முடியாது. அதுதான் கிருஷ்ணா அப்படின்றது. சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக பக்தி பண்ணி பகவான்ட்டு நம்மளோட அன்பை வெளிப்படுத்துறது. பக்தின்றது அன்பை வெளிப்படுத்துறது தான். சரிங்களா? நாம் கிருஷ்ணனின் பக்கத்தில், தர்மத்தின் பக்கத்தில் இருந்தால் நம்ம பகவானுக்கு பக்கம் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? தர்மத்தை ஃபாலோ பண்ணணும், அதர்மம் பண்ணக்கூடாது. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு அதர்மம் தர்மம் வித்தியாசம் தெரியணும். பகவத்கீதை லேர்ன் பண்ணணும், ஸ்கிரிப்சர்ஸ் நம்ம லேர்ன் பண்ணணும். அதுவும் யார்கிட்டேருந்து லேர்ன் பண்ணணும்? பானஃபைட் பரம்பராலேருந்து லேர்ன் பண்ணணும். அதாவது உண்மை மாறாமல் சொல்கிறவங்க கிட்டேருந்து லேர்ன் பண்ணணும். அப்போ தர்மம் யார் பக்கத்தில் இருக்கோ அவங்க எல்லாரும் பகவானோட பக்கத்தில் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸ்லோகம் 20ல் அச்சமயத்தில் அனுமானின் கொடியை தாங்கிய தேரில் அமர்ந்திருந்த பாண்டுவின் மகன் அர்ஜுனன் தனது வில்லை ஏந்தி எய்ய தயாரானார் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அதுக்கப்புறம் அணிவிக்கப்பட்ட படையில் திருதராஷ்டிரன் மைந்தர்களை கண்டவுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி அர்ஜுனர் பின்வருமாறு கூறினார் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ போர் சங்கநாதங்கள்லாம் முழுங்கியாச்சு, இப்போ அடுத்தது போர் தான் பண்ணணும். ஆனால் இப்போ தான் என்ன ஆகுது? அர்ஜுனருக்கு அந்த கலக்கம் ஏற்படுது. எதுக்காக அந்த கலக்கம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் பகவத்கீதை வேணும், நம்மளுக்கு கைடன்ஸ் வேணும், லைஃப் மேனுவல் வேணும், நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியணும், தர்மம்னா என்னன்னு தெரியணும். அதனால் நம்ம வாழ்க்கையில் பக்தி பண்ணி பகவானை அடையணும், பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில் வரணும். இதெல்லாம் நமக்கு தெரியணுன்றதுக்காக பகவான் என்ன பண்ணுறாங்க? அர்ஜுனருக்கு ஒரு கலக்கத்தை கொடுக்குறாங்க. சரிங்களா? சாத்வீக குணத்தில் ஒரு ஹியூமன் லைஃப்பில் கலியுகத்தில் இருக்கிற ஒரு மனிதன் எப்படி இருப்பாங்களோ அந்த நிலையை அர்ஜுனனுக்கு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு பகவத்கீதை உபதேசம் பண்ணுறாங்க, நமக்காக, நம்ம எல்லாருக்காகையும். சரிங்களா? ஹனுமானின் கொடி அது வந்து வெற்றிக்கான அறிகுறி நம்ம இங்கே பார்க்குறது. சரிங்களா? அடுத்தது 21 to 22 வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்துபயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஸோ அதனால் பகவத்கீதை நமக்காக கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம பகவானுக்கு நல்லா பக்தி பண்ணணும். குணத்துலேருந்து ஆரம்பிக்கிறது தான் பக்தி. ரிச்சுவல் கிடையாது, பார்ட் டைம் ஜாப் கிடையாது, ஃபுல் டைம் ஜாபு. சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணணும்? நல்லபடியாக பக்தி பண்ணணும். எதுக்காக பண்ணணும்? ராகே கிருஷ்ணா மாரேக்கே, மாரே கிருஷ்ணா ராகேக்கே. பகவான் நம்ம தர்மப்படி பக்தி பண்ணோம். அன்பு, பக்தின்றது அன்பின் வெளிப்பாடு. பண்ணோன்னா பகவான் நம்மளை எப்பயுமே என்ன பண்ணுவாங்க? ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம பகவத்கீதை மூலயமா நம்மக்கிட்ட வளர்த்துப்போம். அதுக்கு பகவானோட அனுகிரகம், ஆச்சாரியர்கள் அனுகிரகம், பரம்பரையோட அனுகிரகம் நமக்கு நல்லபடியாக கிடைக்கட்டும் அப்படின்ற பிரார்த்தனையோட இன்னைக்கு கிளாஸை நம்ம கன்க்ளூட் பண்ணுவோம்.